ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 16வது சாப்டர் முடிக்கிறோம். ஒரு பிபிடி பார்த்து முடிச்சுடலாம். அண்ட் 11வது சாப்டர் நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். சோ நம்ம பிரணதி சத்யபாமா மாதாஜி படிக்க போறாங்க. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்கிரீன் வரல மாதாஜி. ஷேர் பண்ணல. நான் ஒரே ஒரு நிமிஷம் தகராறு தான். ஒரே ஒரு நிமிஷம். கிருஷ்ணா விரும்பப்பா. தெரியுதா மாதாஜி? தெரியுது மாதாஜி. प्रणति ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुर उन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्री गुरो श्री युधपद कमलं श्री गुरुन् वैष्णवांस श्री रूपं चाक्रराजं सहगण रघुनाथान् विदं तं सदीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान् विदांस ये कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगन्पते गोपेशे गोपिको कांता राधा कांता नमोस्तुते भक्तकांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणामी हरिप्रिये वांजा कल्पतरुक्ष कृपा सिंधुप्य एव च पतितानां पावनोप्य वैष्णवोप्य नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणे हिदाय च जगद्हिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौर द्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय दत्त भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यात्य देशधारिणे पंचतत्वमहं कृष्णं भक्त रूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिहं। जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी। हरे कृष्णा. நம்ம இது போயிடலாம். One minute. Hare Krishna. Hare Krishna. Share the screen. Yes. Hare Krishna. இப்போ நம்ம இதெல்லாம் ISKCON மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அங்க உள்ள டேட்டி தான் இது. ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில் எல்லாம் நம்ம சேவிச்சு போட்டு இந்த 16 சாப்டர் ஒரு முடிவுக்கும் கொண்டு வரலாம். எல்லாம் பிபிடி பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். ஓகே, இது பகவத்கீதா அத்தியாயம் 16. இது வேண்டாம், படிக்கணுமா? 14 இதுல இருக்கேன். நான் 15ல இருந்திருக்கேன். கிருஷ்ணா ஒரே ஒரு நிமிஷம். இது வேற ப்ராப்ளம். கிருஷ்ணா நம்ம ராதா கோவிந்த கோயில், ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்மளோட மங்களூர் கோயிலுக்கு நல்லா சேவிச்சு போட்டு வில் ஸ்டார்ட் த கிளாஸ். இன்னைக்கு இது 16 சாப்டர் என்னது? தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். நம்ம கிட்ட என்னெல்லாம் குணங்கள் இருக்கு அது பார்த்து நமக்கு தெரிஞ்சிடும். அண்ட் we have to correct ourselves, not others. We have to correct ourselves. 15 சாப்டர்ல என்ன பார்த்தோம் அது போட்டுருக்கு. அது வேண்டாம். 16ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள். இது நல்ல குணங்கள், தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள் என்னெல்லாம். அது 1ல இருந்து 6 வரைக்கும் போட்டிருக்கு. 7ல இருந்து 20 வரைக்கும் அசுர குணங்களே நிறைய கொடுத்திருக்காரு பகவான். அது என்னது பார்க்கலாம். அப்புறம் கடைசியில 21ல இருந்து 24 தேர்வு உச்ச இலக்கை நோக்கி தப்பித்து போறது. இங்க இருந்து பகவானுடைய உலகத்துக்கு எப்படி தப்பிச்சுன்னு போறது.
எஸ், இது வந்து சினாப்சிஸ், இதெல்லாம் வேண்டாம். then we will go to direct. இது ஸ்லோகா படிக்க போறது இல்லையே, இது வேண்டாம், வேண்டாம். we'll just go to the 26 bodily qualities. இதெல்லாம் இருக்கா? இப்ப என்ன படிக்கலாம்? வேண்டாம், நம்ம ஸ்லோகா ஓகே மீனிங்கே போயிடலாம். ஓகே, ஒண்ணுல இருந்து 3 தான் இதெல்லாமே. ஓகே, நம்ம படிச்சு விடுறேன். நம்ம 16.1 இருந்து 3 வரைக்கும் என்னெல்லாம் கொடுத்துருக்கு, டிவைன் குவாலிட்டிஸ் என்ன கொடுத்துருக்கோம் பார்க்கலாம். என்னது ஒண்ணு, ஃபர்ஸ்ட் அச்சமின்மை. பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அச்சமே இருக்காது. ஏன்னா லைஃப்ல என்ன வந்தாலும், என்ன துயரம் வந்தாலும் என்னது, பகவான் இருக்கார் பார்த்துப்பார், அந்த ஒரு ஆட்டிடியூட் வந்துடும். அவர் இருக்கார். ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் நமக்கு தெரியாது என்ன தீர்வு பண்ணணும்னே தெரியாது. சரி, அவர் தான் இருக்கார் இல்லையா, அவர் தானே எல்லாம் பண்ணி வைக்கிறார், அவரே பார்த்துப்பான்னு சொல்லிட்டு நிம்மதியா இருந்துக்கலாம். சோ அதுதான் நமக்கு வேணும். சோ ஃபர்ஸ்ட் உள்ளது அச்சமின்மை. அடுத்தது வந்து ஒருவரின் இருப்பை சுத்தப்படுத்துதல். இப்ப நம்ம எங்க இருக்கோம், டெம்பரரி வேர்ல்ட்ல இருக்கும், ஒரு உடலை எடுத்துன்னு வந்திருக்கோம், அந்த இடத்துல நம்ம தப்பிச்சு போறதுக்குள்ளது பார்க்கணும். அப்ப அந்த இடத்தை சுத்திப்படுத்துறதுன்னா நம்ம உட்கார்ந்து இடம் அது இல்ல. we have come to this world. அது நம்ம வந்து எப்படி மேன்மேலும் ஆன்மீகத்துல கொண்டு போய் இதுல இருந்து நம்ம தப்பிச்சு போறதுக்குள்ள அந்த சுத்திகரிப்பு தான் நம்ம பண்ணணும். அப்புறம் அறிவை வளர்ப்பது. இந்த மாதிரி நல்ல கிளாஸஸ் எல்லாம் பகவத்கீதா படிச்சு அதுக்கப்புறம் இன்னும் நிறைய எல்லாம் படிப்போம். level 3 level 4 எல்லாம் இன்னும் நிறைய ஒரு உபனிஷத் அதெல்லாம் இன்னும் நிறைய படிச்சு, பாகவதம் படிச்சு அந்த மாதிரி அறிவை வளர்த்துக்கிறது. அப்புறம் தொண்டு புரிவது. தொண்டுன்னு ஏழை எளியவர்களுக்கு எங்க கொடுக்கணும் தொண்டு, அதெல்லாம் இனிமே வரும் 17 சாப்டர்ல இன்னும் டீட்டெயிலா வரும். சோ அது நம்ம பண்ணணும். இது வந்து யாரெல்லாம் பண்ணலாம் போட்டிருக்கு, அவ்வளவு டீட்டெயில் நம்ம இப்ப திரும்பி பார்க்க வேண்டாம், நம்ம ஆல்ரெடி பர்பட்ல எல்லாம் பார்த்துட்டோம். இது வந்து ஃபியர்லெஸ்னஸ் எல்லாருமே, சன்னியாச ஆசிரமால இருந்து எல்லாருமே கடைபிடிக்கணும், அதெல்லாம் கொடுத்துருக்கு. நம்ம அவ்வளவு டீட்டெயில் பண்ண வேண்டாம். அப்புறம் 5வது வந்து செல்ஃப் கண்ட்ரோல். செல்ஃப் கண்ட்ரோல்னா என்னது, என்னது சுய கட்டுப்பாடு. அதான் தமிழ்ல போட்டிருக்கேன். என்ன கட்டுப்பாடு, அதான் நம்ம காலையில எழுந்துக்கிறோம், மங்களார்த்தி எல்லாம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். சோ இந்த மாதிரி ஒரு டைம் ஆயாச்சுனாக்கா பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம், அவர் ஜப்பா பண்றோம். ஏகாதசி வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போலாம் ஸ்பூன் ஃபீடிங்கே வேண்டவே வேண்டாம், தெரியும். ஏகாதசி வந்தாச்சு நமக்கு ஃபாஸ்டிங் பண்ணோம், யாருக்கு முடியறதோ எகெயின் ஹெல்த் எல்லாம் நல்லா இருக்கிறவங்களுக்கும் அது மாதிரி. ஸோ வி ஹவ் கம் டு தட் ஸ்டேஜ். நமக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. காலையில இருந்தா என்ன பண்ணணும் எல்லாம் தெரியும், சொல்லி கொடுக்கவே வேண்டாம். இட் இஸ் ஆட்டோமேட்டிக், இட் இஸ் காட் இன்பில்ட். இப்போ வந்து நம்ம உள்ள அந்த இன்பில்ட் இதாயிடுது, அவர் ப்ரோக்ராம் அந்த மாதிரி உள்ள இன்பில்ட் ப்ரோக்ராம் எடுத்து நம்ம உடம்புல. ஸோ வி ஆர் டூயிங் ஆல் தட். அதுதான் வந்து செல்ஃப் கண்ட்ரோல். அப்புறம் வந்து தியாகம். என்னெல்லாம் யாகம், யஜ்ஞம் அண்ட் தியாகம் பண்றது, தட் இஸ் கிரகஸ்தாசிரம். அவள் தான் பண்றா, அவ தான் பண்ணணும் ஆச்சு. அப்புறம் வேத படிப்பு. இப்ப நம்ம பண்றது எல்லாமே வேதங்களோட இது. என்னது, பகவத்கீதைங்கிறது வேதத்தோட சாரம் தான், இல்ல உபனிஷத்தோட சாரம். வேதங்கிறது அதுதான். சோ அதை தான் படிச்சிருந்தோம். அப்புறம் வந்து ஆஸ்டாரிட்டி, தப்போமயம். அதான் வந்து அது சாப்பிடாது இதை சாப்பிட எல்லாம் இஸ்கான்ல சொல்றாளே. சோ நம்ம ஃபர்ஸ்ட் டேல இருந்து அதை கடைபிடிக்கும் போது என்னது, டாப் லெவல்ல அவங்க தப்பஸ் பண்ற லெவல்ல நம்ம போயாச்சு ஆல்ரெடி. ஆஸ்டாரிட்டி, நம்ம அந்த லெவல்ல போய் நம்ம அவ்வளவு தப்பஸ் பண்றா போல அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் நம்ம. சோ என்னது, எல்லாம் ஒரு கண்ட்ரோல், நாக்கு கண்ட்ரோல், எல்லாம் ஒரு எல்லா புலன் எல்லாம் ஒரு மாதிரி கண்ட்ரோல்ல வந்துதான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சோ அது வந்து தப்போமயம். அப்புறம் எளிமை, சிம்பிளிசிட்டி, அது தெரியும், ஒன்னும் இது பண்ணல. அஹிம்சை. அஹிம்சை பண்ணாக்கா ஒருத்தர் துன்புறுத்தக்கூடாது, இதுக்கு அஹிம்சை, அது காமன் இது. பட் நம்ம வந்து யாருக்காவது வந்து ஆன்மீகத்துல கொண்டு போகணும். அது கொண்டு போகாம ஒருத்தரை பார்த்துட்டு இருக்கோம், அவன் ஆன்மீகத்துல இல்லை, நான் அவன் வேண்டாம், அவன் போக வேண்டாம், நாம போயிட்டு இருக்கேன், அந்த எண்ணத்துல இருந்ததுன்னா நம்ம அஹிம்சை இதை ஃபாலோ பண்றது இல்லைன்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணோம், கூட இருக்கிறவாளையும் சேர்த்து நீயும் பண்ணுப்பா, நீயும் இந்த ஜப்பா பண்ணு, நீயும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணு, நீ இந்த உலகத்தையே நமக்கு வந்து வேற உலகத்துக்கு போகணும், இஸ் அ டெம்பரரி வேர்ல்டு சொல்லிட்டு அவளுக்கு சொல்லி கொடுத்து, அவ கேட்க மாட்டாலே இஸ் அ டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. அவ கேட்கலைன்னா அவளுக்கு அவ்வளவுதான் யோகம் சொல்லிட்டு விட்டுட்டான். இவ்வளவு எல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருந்துட்டு அவங்க வந்து திருந்தலைன்னாக்கா விட்டுடும். அப்ப பட் நம்ம என்ன பண்ணணும், இருக்கிறவங்களையும் சேர்த்து, இப்போ வீட்டுல இருக்காங்களா 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர்ட்டையும் சொல்லி நம்ம பண்ணணும். அப்புறம் அவளையும் ஃபாலோ பண்ண வைக்கணும். அதுதான் வந்து அஹிம்சை. அப்புறம் உண்மையை பேசணும். அப்புறம் என்ன இருக்கு, அப்புறம் கோபத்திலிருந்து விடுதலை. கோபப்படக்கூடாதுங்க, அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா we should try to not to get angry on small things. துரத்தல் எல்லாமே வந்து நம்மளோட இது இல்ல, எல்லாமே நம்ம என்னத்தை கொண்டு வந்தோம் அந்த மாதிரி தாட் போச்சுனாக்கா ஒண்ணுமே இல்லை. So nothing is ours. எல்லாமே நம்ம வந்து இந்த உலகத்துல எடுத்துட்டோம். So we have to leave everything and go. ஒண்ணுமே நம்ம கொண்டு போறது இல்லை. So துரத்தல்னா பற்றின்மையோட நம்ம வாழறதுதான் துரத்தல். அமைதி, அந்த மாதிரி இருந்தோம்னாலே ஒரு அமைதி வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. பட் அமைதி என்னாலும் கடைபிடித்து அமைதியா, எப்போது மனசு சஞ்சலப்பட்டனா மாலை எடுக்கிறது, மாலையை ஜபம் பண்ண ஆட்டோமேட்டிக்கா மனசு வந்து சமாதானம் பட்டுரும். அப்புறம் தவறு கண்டறிவதில் வெறுப்பு. யாரை பத்தி நம்ம குத்தம் சொல்ல வேண்டாம்,
அது வெறுப்பே வரணும். தவறு பண்றான்னு அவளை சுத்தி காட்டி அதை வந்து பண்ணவே வேண்டாம். ஒரு வாட்டி சொல்றது 2 வாட்டி சொல்றது இல்ல, பண்றதையே பண்ணிட்டு இருக்காங்கன்னா விட்டு விடணும். சரி, அவங்களுக்கு புரிஞ்சது அவ்வளவுதான் சொல்லிட்டு விட்டு விடணும். சோ நம்ம வந்து அதுக்கெல்லாம் போட்டு நம்ம இதை என்னது சண்டை போட்டு அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டும். சோ தவறு கண்டறிவதில் வெறுப்பு. அப்ப நம்ம அதுல வெறுக்கணும். அந்த மாதிரி தவறு கண்டுபிடிக்கிறோம், அதெல்லாம் தப்பு, அந்த மாதிரி குணங்கள் தப்புன்னு விட்டுருவோம். அப்புறம் அனைத்து உயிரினங்களுக்கும் ஒரு இரக்க குணம் நம்ம இருக்கணும். அது எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும். இப்போ கொசுவை கூட நம்ம இரக்கத்தோட தான் பார்க்கணும். ஐயோ அது நம்ம கடிக்கிறது என்னக்கா, அப்ப அந்த கொசு கடிக்கிற கொசுவா பார்த்து அடிக்கணும். அது பண்றோமா? இல்ல. ஏதோ கொசு கடிச்சிட்டு போயிருக்கோம், வேற கொசுவை பார்த்து அதை அடிக்கிறோம். அதெல்லாம் பாவம் தான். டெஃபினட்டா நம்ம பாவம் தான் பண்ணிட்டு இருக்கோம். பட் அது வந்து நம்ம இரக்க குணம் இருக்கணும். ஏன்னா இரக்க குணம்னா என்னது பார்க்கணும். எல்லா இதுலயும் எல்லா உயிரிடத்திலும் பகவான் இருக்காங்கிற அந்த எண்ணம் வந்தாலே நமக்கு வந்து இதாகும். சோ அந்த மாதிரி ஒரு தயவு தாட்சண்யம் சொல்லுவாங்க, அந்த ஒரு குணம் வேணும். அப்புறம் ஃப்ரீடம் ஆஃப் கவெட்டஸ்னஸ், பேராசையிலிருந்து சுதந்திரம். நான் ஐ ஃபேக்டர் எடுத்துக்கணும். நான் யாரு ஆஃப்டர் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதான் உடல்ங்கிற கன்செப்ட் போயிடுதுன்னா எல்லாமே போயிடும். இந்த பேராசை எல்லாம் விட்டு போயிடும். சோ பேராசை இருக்கக்கூடாது. மென்மை, அதே மாதிரி செய்கையாலா இருக்கட்டும், இல்ல வார்த்தைகள்லாம் இருக்கட்டும், அது மென்மையா பேசணும், மென்மையா நடக்கணும் அப்படின்னு. அடக்கம், எஸ், அடக்கமா இருக்கிறது. அப்புறம் இந்த இதுல சின்ன எழுத்துல போட்டிருக்கிறது எல்லாம் சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ். அதெல்லாம் நம்ம இப்ப ரிப்பீட் பண்றது இல்லை. அதெல்லாம் இந்த ஸ்லோகத்துல 1ல இருந்து 3 வரைக்கும் எல்லாம் ஒரு வேர்ட்ஸா கொடுத்துருக்கேன். இதுல வந்து டீடைலா கொடுத்துருக்கேன். அது யாரெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அதனால எல்லா டிஸ்கிரிப்ஷனும் இங்க கொடுத்துருக்கேன். ஆனா நம்ம பர்பெக்ட் ஆல்ரெடி பண்ணினால இது வந்து டீடைல் பண்றது கிடையாது. அப்புறம் இது வந்து நிலையான உறுதிப்பாடு, அச்சப்பலம், உறுதியோட நம்ம இப்ப அப்படித்தானே பண்றோம் இல்லையா? ஒரு உறுதியோட காலையில என்ன இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப ஒரு சிஸ்டமேட்டிக்கா போயிட்டு இருக்கேன். அந்த மாதிரி உறுதிப்பாடு இருக்கும். அதுதான் இந்த கிளாஸ் முடிஞ்சாச்சு, L2 ஆயாச்சு, அப்புறம் இப்ப L3 போச்சுன்னா இதெல்லாம் விட்டுடணும். நோ, டில் த எண்ட் வி ஹேவ் டு கீப் கண்டினியூ. மோட்சம் கிடைச்சு பகவானோட உலகத்துக்கு போனாலும் அங்கேயும் சேவை தான் பண்ணணும். அதுதான் போட்டிருக்கீங்க. சோ வி ஹேவ் டு கண்டினியூ டூயிங். ஆட்டோமேட்டிக்கா அது ஆயிடும். எங்க போனாலும் நம்ம வந்து நீ ஜபா பண்ணலையேன்னு தோண ஆரம்பிச்சு. அப்புறம் வீரியம், விகர் அப்படின்னா என்னது? நல்ல அதுக்கு என்ன கொடுத்திருக்கு? வீரியம், தேஜ, கஷத்ரியா தான் வீரியம்னா வீரம். வீரம். அப்புறம் மன்னிக்கும் தன்மை. அப்புறம் துணிச்சலோட இருப்பாரு, நல்ல துணிவா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றது. தூய்மை, அகத்தின் தூய்மை, முகம் புறத்தும் தூய்மை, அகத்தும் தூய்மையா இருக்கும். பொறாமையிலிருந்து விடுதலை, அது இதுக்கு முன்னாடி வந்ததே, அதேதான். அப்புறம் மரியாதை மீதான ஆர்வத்திலிருந்து விடுதலை. எல்லாரும் எனக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், நான் வந்திருக்கேன், யாரும் எனக்கு கவனிக்கல, இதெல்லாம் அவசியமே இல்லை. அதெல்லாம் நம்ம வந்து விட்டு போகணும். ஓகே. அப்புறம் வந்து டைரக்டா 4வதுக்கு வந்துட்டோம். 4வதுல என்ன போட்டிருக்கு? பிரைட், அரகன்ஸ், கன்சீட். இது வந்து எது குணங்கள் இருக்கக்கூடாது. இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் எதை கடைபிடிக்கணும்? இது வந்து அசுர குணங்கள் என்னது? பிரைடு, என்னது? நான் தான் கிரேட் அப்படிங்கிறப்பல ஒரு பிரைட் இருக்குமே, அது அரகன்ஸ். அரகன்ஸ்க்கு என்ன சொல்லுவா? ஒரு இது என்னது? அரகன்ட், வெரி அரகன்ட், கடும் சொற்கள்லாம் பேசுறாங்களே அந்த மாதிரி ரொம்ப கடுமையா இருக்கணும். கன்சீட், ஏமாத்துறது. ஆங்கர், கோபம். ஹார்ஷ்னஸ், இக்னோரன்ஸ், அறியாத்தனம், கடுமையா பார்த்தா ஹார்ஷ்னஸும் அதேதான். தீஸ் குவாலிட்டிஸ் பிலாங் டு தோஸ் ஆஃப் டெமோனிக் நேச்சர். இதெல்லாம் அசுர குணத்து குவாலிட்டிஸ். ஓ சன் ஆஃப் லதா, அர்ஜுனனே, இதெல்லாம் அசுர குணம் குவாலிட்டிஸ். 5வது ஸ்லோகத்தை என்ன கொடுத்துருக்கு? The transcendental qualities are conducive to liberation. இதெல்லாம் இப்ப தெய்வீக தன்மை என்னெல்லாம் சொல்லியிருக்கோம் அதெல்லாம் வந்து நம்மள வந்து முக்தி பெறறதுக்கு அதெல்லாம் தான் நம்ம வந்து உறுதுணையா இருக்கும். whereas the demonic qualities make for bondage. whereas demonic qualities இப்ப நான் 4 தினம் பார்த்தோம், இன்னும் நிறைய இருக்கு. பட் அந்த ஸ்லோகால 4வது ஸ்லோகால என்ன கொடுத்துருக்கோம்? அந்த மாதிரி டெமோனிக் குவாலிட்டிஸ் இருந்ததுனாக்கா அது வந்து நம்மளை பந்தப்படுத்தும். திரும்பி இந்த உலகத்தை வந்து பந்தப்படுத்துறதுன்னா என்ன? திரும்பி இந்த உலகத்தை வந்து வாழ போறோம். திரும்பி ஒரு உடலை எடுத்துன்னு வருவோம். எந்த உடல் எடுப்போம் தெரியாது. அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். சோ அதனால நமக்கு அதுல இருந்து வேண்டாம், இந்த பாண்டேஜ்ல இருந்தே வேண்டாம், பகவானுடைய உலகத்துக்கு போனேன்னு சொல்லிட்டு தான் எய்ம் வச்சு நம்ம பண்றோம் எல்லாம். சோ டு நாட் வரி ஓ சன். அதுலயும் வந்து அவருக்கு பேக் பண்ணி கொடுக்குறாரு கிருஷ்ணா. நீ வந்து வரி பண்ணாதே சன் ஆஃப் பாண்டு, நீ வந்து நல்ல டிவைனிக் குவாலிட்டிஸோட தான் நீ பிறந்திருக்க, அதனால நீ கவலைப்படாதே அப்படின்னு. அப்படி இதெல்லாம் நமக்கு தான். நம்ம பிறக்கும் போது எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான். என்ன பிறப்பு இது என்ன ஒன்று இல்லையா அந்த பாட்டு? எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணி பிறக்கையிலே நல்லவராகியோ அது அன்னை வளர்ப்பினிலே. அன்னை வளர்ப்பு. கரெக்ட். எனக்கு அந்த இதெல்லாம் எல்லாம் இங்க இருந்தா எடுத்தது இல்லையா? எல்லாமே பகவத்கீதாலே இருந்து எடுத்து, அது கண்ணதாசனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாமே இந்த போயட் எல்லாமே இதுல இருந்து எடுத்துதான் எல்லாம் போயம் பண்ணி நம்ம அதுக்கு ஆஹா என்ன அழகா பாடிட்டேன் என்ன எல்லாம் இங்க இருந்து எடுத்ததுதான். சோ எதுவுமே நம்ம எல்லா குழந்தைகளுமே அதனாலதான் அவளோட ஃபேஸ்லயே அந்த இன்னசென்ஸ் தெரியும். அதெல்லாம் நம்ம வந்து நம்மளும் அப்படிதான் இருந்திருக்கோம் இல்லையா? அப்புறம் பெருசா ஆக நம்ம வந்து கொஞ்சம் விகாரத்தனம்லாம் வந்துருக்கும் நமக்கு. ஆனா சின்ன குழந்தையா இருக்கும்போது எல்லாமே ரொம்ப இன்னசென்டா இருக்கும்.
சோ அது வந்து நீ அப்ப பேக் பண்ணி கொடுக்குற நீ. அதனால நீ கவலைப்படாதே, நீ பிறக்கும் போது ரொம்ப நல்ல குவாலிட்டிஸோட தான் பிறந்திருக்க. அப்புறம் 5க்கு அப்புறம் இது வேண்டாம், இது வேண்டாம். அப்புறம் 6. Oh, son of Prita, in this world, there are 2 kinds of created beings. One is called the divine and the other demonic. ஒருத்தர் வந்து 2 விதமான மனிதர்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து தெய்வீக குணத்தோட இருக்காங்க, and சில பேர் வந்து அசுர குணங்களோட இருக்காங்க. I have already explained to you at length the divine quality. நான் டீடைலா 3 பேஜ் பார்த்தோமே, டீடைலா நான் நிறைய உனக்கு வந்து the divine தெய்வீக குணங்களை பத்தி சொல்லியாச்சு. இப்போ நான் வந்து now hear from me the demonic. இப்போ வந்து அசுரத்தனமான என்னெல்லாம் குணங்களோ அதெல்லாம் கேளு அப்படின்னு அது ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருக்கேன். ஓகே, இதெல்லாம் வேண்டாம். அப்ப என்னது demonic quality 7ல இருந்து 20 வரைக்கும் சொல்ல போறாங்க. ஓகே, என்னலாம்? Those who are demonic do not know what is to be done and what is not to be done. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் அவங்களுக்கு தெரியாது. Neither cleanliness nor proper behavior nor truth is found in them. அவ வந்து கிளீனாவும் இருக்க மாட்டாங்க. கிளீனா சோப் போட்டு குளிக்க அது மாத்திரம் இல்ல, அகத்தின் தூய்மை என்னது, பகவான் இது பண்ணணும், ப்ரே பண்ணணும், அது பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் பண்ணினாதான் நல்ல விஷயங்களை கேட்டாதான் வந்துருவாள் இந்த பக்கம். அவ அந்த பக்கத்துலயே இருக்கா, ஏன்னா அவளுக்கு தெரியாது எது நல்லது கெட்டதுன்னு. அண்ட் நோ ப்ராப்பர் பிஹேவியர், ஒழுங்கா கல்லு குடிக்கிற கூட்டம் எல்லாம் பார்த்தா தெரியுமே. அண்ட் நாட் ட்ரூத், பொய் பேசுண்டு அந்த மாதிரி பித்தலாட்டம் பொய் எல்லாம் சொல்லுவோமே அந்த மாதிரி. அப்ப உண்மையும் பேச மாட்டாங்க. இதெல்லாம் நமக்கு. They say that அந்த மாதிரி proud atheist, நாத்திகவாதிகள் அவன் வந்து ப்ரௌடா என்ன சொல்லுவான், they say that this world is unreal. எல்லாம் இது பாக்குறது எல்லாமே அது வந்து இப்ப விவாதம் கொடுத்திருக்கு யாரும் என்னது அத்வைத்திக் பிரின்சிபல், எல்லாமே ஜெகன் மித்யா, நம்ம பாக்குறது எல்லாமே வந்து ஒரு என்ன இது கற்பனை உலகம் தான் அப்படிங்கிறாங்க. வாட் எவர் we are seeing is all கற்பனை. ஏன் ஏன்னா நீ கான்சியஸ்ல இருக்கிறதுனால அது வந்து உனக்கு உண்மையா தெரியாது. நீ ராத்திரி தூங்கும் போது இது வந்து கான்சியஸா நீ இல்ல, அப்ப சொப்ன உலகத்தை நீ வந்து அந்த கான்சியஸ் தான் உனக்கு அவேக்கனா இருக்கும். அப்ப நீ அந்த உலகத்தை வந்து நிஜம் நம்புற. சோ இது எல்லாமே மாயை தான், எல்லாமே ஒண்ணுமே உண்மை கிடையாது. அந்த பிரம்மன் தான் உண்மை. இந்த பிரம்மன் யாரு, உங்கூடியே இருக்கார். அந்த பிரம்மன் உங்ககிட்டயே தான் இருக்கார். நீயே தான் பிரம்மன், நீயே தான் கடவுள். அந்த மாதிரி எல்லாம் they have a different philosophy. நம்ம அந்த பிலாசபியை பாக்குறது கிடையாது. அப்ப அந்த மாதிரி அப்ப சில பேர் ஏத்திஸ்ட், அவளெல்லாம் ஏத்திஸ்டே சொல்லியாச்சு இங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவ வந்து இந்த வேர்ல்டு எல்லாம் அன்ரியல், அதெல்லாம் உண்மை இல்லை, இந்த வேர்ல்டே உண்மை இல்லை. வித் நோ ஃபவுண்டேஷன், நோ காட் இன் கண்ட்ரோல், பகவானே எல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஏதோ இப்படி ஒண்ணு வெடிச்சது அதனால மலைகள் எல்லாம் போகாமச்சு. இந்த மாதிரி they have their own theories. They say it is produced of sex desire. இப்ப நிறைய பேர் குழந்தை எல்லாம் பிறக்கிறான்னா ஒரு அந்த இதுதான் செக்ஸ் டிசைர்னால செக்ஸ் பண்ணாங்க, ஆம்பளை பொம்பளை பண்ணதுனால. அது ஒரு ஆட்டுக்குட்டியா இருக்கட்டும், இல்ல மானா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், எல்லாம் அது செக்ஸ் பண்ணனால தான் குழந்தைகள் பெற்றுட்டாங்க. சோ இந்த உலகமே அப்படிதான் வந்திருக்கு, இல்ல பகவானோட ஒண்ணும் என்னது இன்டர்ஃபியரன்ஸே கிடையாது அப்படின்னு அவங்க நம்புறாங்க. And has no cause other than lust. only ஆசை, பேராசை, இதனாலதான் இந்த உலகம் எல்லாமே செழிச்சுட்டு நிறைய பேர் எல்லாம் வளர்ந்துருப்பாங்க அப்படின்னு அவங்க நம்புறாங்க. எஸ், அடுத்தது என்னது பாக்கணும். 9வது. Following such conclusions, the demonic who are lost to themselves and who have no intelligence engage in unbeneficial horrible works meant to destroy the world. அந்த மாதிரி நம்பிட்டு இருக்கிறவங்க இந்த சயின்ஸ் நம்பணும் உடனே இல்ல. சயின்ஸ் இப்ப இன்டர்நெட்ல சயின்ஸ் தான் கண்டுபிடிச்சிருக்கு, அது இருக்கிறதுனால தான் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். பட் அதனால சில விஷயங்கள்லாம் ரொம்ப கொடூரமா வந்து ஒருத்தர் அழிக்கிற லெவல்ல அவங்க வந்து பாம்பு தயாரிக்கிறேன், எனிமி யாராவது வந்தா பாம்பு போட்டு விடுறேன், அதுல அவங்க மாத்திரமா அழிவா, நம்மளும் அழிஞ்சு போகும். இந்த மாதிரி எல்லாம் டெமோனிக் குவாலிட்டிஸும் வளர்ந்துடும். அவங்களுக்கு வந்து பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாட்டி இருக்காங்க. டெமோனிக் குவாலிட்டிஸ் வளர்த்துண்டு அவங்க வந்து அது லாஸ்ட் themselves, அவங்களும் அழிவாங்க. அண்ட் அவங்க மூளை இல்லாம இதெல்லாம் பண்ணுவாங்க. என்கேஜ் இன் அன்பெனிஃபிஷியல், இது நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, எல்லாரும் அந்த மாதிரி காரியம் தான் பண்ணுவாங்க. அடுத்தது 10. Taking shelter of insatiable lust and absorbed in the conceit of pride and false prestige. இப்ப என்ன பண்றாங்க, இந்த லஸ்ட் ஆர்வம், பேரார்வம், அது அடைந்தே தீரணும். அப்ப என்ன பண்ணுவா, illicit relationship, யாரையோ பார்த்தேன் பிடிச்சது, எனக்கு அவளை அடைந்தே தீரணும். அவுட் ஆஃப் வெட்லாக், யாரையோ கல்யாணம் பண்ணிருப்போம், that girl looks much more beautiful அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ். இதெல்லாம் நம்ம இதுல கொஞ்சம் இப்போதான் வந்திருக்கு. இது அந்த இதுல என்னது ஃபாரினர்ஸ்க்கு எல்லாம் ரொம்ப சகஜம். அவளுக்கு எல்லாம் அவ்வளவு இது கிடையாது, கண்ட்ரோல் எல்லாம் இல்லாத ரொம்ப ஃப்ரீடம் ஜாஸ்தி. நம்ம இதுல இன்னைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்னா ஐ டோன்ட் நோ, மேபி ஐ எம் ராங். சோ இல்லிசிட் ரிலேஷன், அதுல வந்து ப்ராப்ளம் தான் வருமே தவிர ஒண்ணும் வராது. அதே போல கேம்பிளிங், ஒரு நேரம் ஜெயிப்போம், 2வது டைமும் ஜெயிப்போம், 3வது டைமும் ஜெயிப்போம். அப்போ அந்த
பேரார்வம் வந்து ரொம்ப என்ன பேராசை வந்து என்ன பண்ணுவோம், அப்புறம் ஒரேடியா பெரிய போட்டு கேம்பிளிங்ல தோத்து போய் தற்கொலைக்கு வரைக்கும் போயிடுவாங்க. சோ அது வேண்டாம் அந்த மாதிரி. சோ இதெல்லாம் என்னதுனாக்கா திருப்தியே ஆகாதது. இன்னைக்கு ஒருக்கா ஜெயிச்சுட்டு நான் விடுறேன் அப்படின்னா, ஒருக்கா ஜெயிச்சா நீ விட மாட்டேன், திரும்பி விளையாடணும் தோணும், திரும்பி ஜெயிக்கணும் தோணும். இதெல்லாமே வந்து அதே போலதான் இன்டாக்சிகேஷன். காபி குடிக்கலன்னு தலைவடிக்கும், காபி குடிச்சே ஆகணும், காபி குடிக்கலைன்னா தலைவடிக்கும், இல்ல சரி இல்ல நோ மாதிரி இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா. இதெல்லாமே அடிக்ஷன். பிறந்த குழந்தைக்கு என்னைக்காவது காப்பி கொடுத்துருக்கோமா? இல்ல. ஏதோ ஒரு 10 வயசு 15 வயசு வரும்போது முள்ள காப்பி எல்லாம் இன்ட்ரோடியூஸ் நம்ம தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி அந்த குழந்தைய என்னது குட்டிச்சவராக்கினது நம்ம தான். அப்புறம் அதை விடுன்னு அது விடுமா? விடாது. சோ இந்த மாதிரி இன்டாக்சிகேஷன் எல்லாம் பண்றதெல்லாம் ஜஸ்ட் ஒரு சிப் எடுத்துக்கிறேன், இனிமே நான் குடிக்கவே மாட்டேன், ஒரு சிகரெட் நம்ம இது பண்றேன் அப்படியெல்லாம் சொல்றவங்க அதெல்லாம் இன்சேஷியபிள். இட் கேன் நாட் பி. அது வந்து திருப்தியா ஆகாதது. இது எல்லாமே மீடியேட்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே அது வந்து திருப்தி ஆகாது. இன்னும் வேணும் தான் தோணும் இது எல்லாமே. சோ இதெல்லாம் அந்த மாதிரி உள்ளவாள்லாம் இதுலயே அப்சார்ப்டா இதுலயே இப்படி இருப்பாங்க. absorbed in conceit of pride, false prestige, the demonic, the illusion. இந்த மாதிரி ஒரு மாயையில இருக்கிறதுனால அவங்க வந்து வெளியில வர முடியாது. are always found to unclean work attracted by the impermanent. அதான் அவங்க வந்து ஒரு என்னது சுத்தியா இல்லாம எல்லாமே கலப்படமா இருக்கும் இந்த இம்பர்மனன்ட் வேர்ல்ட்ல திரும்பி அவங்க வந்து பிறந்து இருந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு மாயையில கண்ணை மறைச்சா போல இருக்கும் அவங்களுக்கு. சோ அந்த மாதிரி உள்ளவா வந்து டெமானிக் பீப்புள் அதுலயே சிக்கின்னு இருக்காங்க. அப்புறம் they believe, அவளே கண்டினியூ பண்றது, they believe that to gratify the senses is the prime necessary of human civilization. நம்ம ஒரு ஹியூமன், நம்ம எல்லாருமே இப்ப மனிதர்கள் இருக்கும். இந்த சிவிலைசேஷன் தழைக்கணும்னா என்னது, இதெல்லாம் நம்ம ஒரு இது இருக்கு, என்னது ஒரு பூங்கா இருக்கு, ஒரு பிக்சர் இருக்கு, எல்லாமே. இப்ப நம்ம எல்லாம் பிக்சர் போலேனாக்கா இப்ப அவ எப்படி பழைப்பான்? ஒரு பிக்சர், ஒரு தியேட்டர் இருக்கு, ஒரு பிக்சர் எல்லாம் பண்றான்னு நம்ம மாதிரி மக்கள் போய் பாக்குறதுக்கு தானே. நம்ம பாக்கலன்னா அனிமல்ஸா போய் பார்ப்பான்? இல்லையே, நம்ம தானே போய் பார்க்கணும். அப்படி எல்லாம் நினைச்சிட்டு இதெல்லாம் நமக்கு வேண்டிதான் கொடுத்துருக்கா. இந்த காது எல்லாம் இதெல்லாம் கேட்கறதுக்கு தான், கண்ணு இதை மாதிரி பாக்குறதுக்கு தான், எல்லாமே இந்த உலகத்தை நடக்கிறதெல்லாம் பேரானந்தத்தோட இருக்கு, அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம சென்ஸே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு they will think that way. For them, they believe that to gratify the senses, எல்லாத்தையும் திருப்திப்படுத்தணும், சென்சஸை திருப்திப்படுத்துறது தான் main necessity of human civilization. Thus, until the end of their life, their anxiety is immeasurable. அதுவும் பண்ணணும், இதுவும் பண்ணணும், அதுவும் வாங்கணும், இது வாங்கணும், இதை போட்டு பார்க்கணும், இது பண்ண, அதேதான் ஆசையிலேயே இருப்பா. திருப்தி ஆகாது. அந்த மாதிரி ஆசையை வந்து அது புலன்களை திருப்திப்படுத்துறதுலயே அவங்க வந்து வாழ்நாள் போயிடும். Bound by the network of hundreds of thousands of desires and absorbed in lust and anger, they secure money by illegal means for sense gratification. இந்த மாதிரி திருப்தி எல்லாத்தையும் புலன்கள்லாம் அடக்கணும்னாக்கா நிறைய பணம் வேணுமே. நல்ல ஒரு என்னது கார் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு லோன்லாம் எடுத்து கார் வாங்குவோம். அடுத்தது என்ன வேணும், வேற ஏதாவது வீடு வாங்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆசைகள் நிறைய வரும். அப்படி இவ்வளவு லோன் எல்லாம் தரமாட்டாங்க, என்ன பண்றது? சரி ஒழுங்கா சம்பாதிச்சுனாக்கா இதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லிட்டு வேற விதமாலாம் சம்பாதிக்க பார்ப்பா. கேம்பிளிங், வேற ஏதாவது பொய் சொல்லி திருடுறது, ஏதாவது சம்திங் ஆரம்பிப்பா. சோ இது மாதிரி இல்லீகல் மீன்ஸ் ஆஃப் இல்லீகல் வே ஆஃப் இது பணம் சம்பாதிச்சு எப்படியாவது புலன்களை வந்து திருப்திப்படுத்தணும். அதுக்குதான் அவங்க வந்து பண்றாங்க. பக்தர்களுக்கு அந்த ப்ராப்ளமே இல்லையா? அழகா இன்டாக்சிகேஷன், ஹரே கிருஷ்ண நாம சொன்னா எல்லாம் ஆட்டோமேட்டிக் இன்டாக்சிகேஷன் ஆட்டோமேட்டிக்கா வரும். தூக்கம் இல்லையா? ஹரே கிருஷ்ண நாம சொல்றது நல்லா தூக்கம். அந்த மாதிரி பசி எடுக்கலையா? நிறைய ஜபம் சொல்லு, அப்படி பசி எடுக்கும். அப்படி உள்ளூர அங்க பசி எடுக்கும். ஏன்னா கண்டினியூஸா தண்ணி கூட குடிக்காம அந்த என்னது நிர்ஜல உபவாசம் சொல்லி கொடுத்துருக்காங்களே, அவ்வளவு பசி தூண்டிடும். அப்ப எல்லாமே ஜபத்துல இருக்கு, எல்லாம் ஜபம் வந்து கிடக்கடான்னு சொல்லி கொடுத்தோம். அடுத்தது என்ன கொடுத்து 13ல இருந்து 15. The demonic person thinks, so much wealth do I have today. என்கிட்ட இவ்வளவு வெல்த் இருக்கு, I will gain more according to my schemes. நிறைய ஸ்கீம் எல்லாம் இருக்கு. அந்த ஸ்கீம் ஒண்ணு போட்டா 10 கிடைக்கும், அவ்வளவு பர்சன்ட் எல்லாமே இருக்குமே. சோ அந்த ஸ்கீம்ல நான் போட போறேன், பணம் நல்லா டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும் எல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. So much is mine now. எல்லாம் என்னுடையது இப்போ. And it will increase in future. 10 வருஷத்துக்கு இன்னும் அது இன்க்ரீஸ் ஆகும். எல்லாம் அப்படி இப்படின்லாம் ரொம்ப இதா பேசுவா. And more, he is my enemy. அப்புறம் என்னது, அவன் என்னுடைய enemy, I have killed him. அதனால நான் அவனை வந்து ஒழிச்ச கட்ட போறேன், அவனை ஒழிச்சாச்சுன்னு வச்சுடலாம். அவனை ஒழிச்சு கட்டியாச்சு, அவனை வந்து முகத்திலே முழிக்க மாட்டேன். இந்த ஜென்மத்துல நான் உயிர் போனாலும் அவனை வந்து உயிர் போனப்பறம் எங்க பார்க்க போறோம், அதனால டயலாக்லாம் பேசுவா. நான் என் உயிர் போனாலும் நான் அவன் மூஞ்சியை முழிக்க மாட்டேன். And my other enemy will also be killed. எல்லாரும் enemy தான், பாக்குறவா எல்லாரும் enemy, எல்லாரையும் நான் ஒழிச்சு கட்டிடுவேன். I don't want anybody.
எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது, அவங்களுக்கு எல்லாமே எளிமையா தான் தெரியும். சோ அந்த மாதிரி ஒரு அரக்க குணத்துல வருவாங்க, அந்த மாதிரி நினைப்பாங்க. ஐ எம் த லார்ட் ஆஃப் எவ்ரிதிங், எல்லாமே நான் ஆளணும், எல்லாம் பவர் வந்துடுமே, எல்லாம் ஒரு பணம் வந்ததுன்னா பணபலம் இருந்தா எல்லாம் ஆளு பலம், எல்லாம் பலம் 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 வரும். நான் வைக்கிறதுதான் சட்டம், வீட்லயும் சட்டம், எல்லாரும் கேட்கணும், அந்த மாதிரி எல்லாம் வந்துடும். லார்ட் இட் ஓவர்னா என்னது, நான் தான் எல்லாத்துக்கும் ஒரு தலைவன், அந்த ஒரு எண்ணம் வந்துடும். ஐ எம் த என்ஜாயர், நான் தான் எல்லாத்தையும் அனுபவிக்கணும். I am perfect, powerful, happy. I am the richest man, surrounded by aristocratic relatives. நான் இவ்வளவு பெரிய பணக்காரன் ஆயிட்டேன் தெரியுமா, நல்லா சம்பாதிச்சு நல்லா காரு பங்களா எல்லாமா இருக்கேன். அப்போ அது போல ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூப்பிடுவோம், எல்லாம் வாங்க, எனக்கு என்ன ஒண்ணும் இருக்காது. நிறைய பர்த்டே பார்த்தாச்சு, எல்லா வருஷமும் பர்த்டே வந்துட்டு இருக்கு, இருந்தாலும் ஒரு பர்த்டேக்கு பார்ட்டி கொடுக்குறேன் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பாடு ஐட்டம் என்ன எல்லாம் வந்துட்டு எல்லாம் புகழ்ந்துட்டு போகணுமே, எல்லாம் புகழணுமே, அதுக்கு வேண்டிய எல்லாம் பார்ட்டி வச்சு எல்லாரும் அரிஸ்டோக்ராட்டிக் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் டாப் மோஸ்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அதுல எல்லாம் ஒரு பெருமை அடிச்சிருந்து அதுல ஒருத்தனுக்கு தப்பெருமை, அந்த மாதிரி. there is none so powerful and happy as I am. என்ன மாதிரி யாருமே என்ன மாதிரி இருக்க மாட்டாங்க, நான் தான் சூப்பர். இந்த மாதிரி யாரோ பார்ட்டி பண்ணிருக்காங்க, இதெல்லாம் நம்ம இதுலயே நம்ம நிறைய கேட்டிருக்கோம். அப்படி ஒரு கல்யாணம் பண்ணேன் தெரியுமா, அப்படி ஒரு கல்யாணம் பண்ணேன், அது போல இது வரைக்கும் யாரோட கல்யாணம் நான் அட்டென்ட் பண்ணது கிடையாது. யாருமே எங்க தெருவில் அந்த மாதிரி பண்ணி, எங்க ஊர்ல அந்த மாதிரி பண்ணி கல்யாணம் பண்ணி அவன் அடுத்தது ஃபியூ மந்த்ஸ்ல ஹஸ்பண்ட் வைஃப் சண்டை போட்டு குழந்தைகள் வந்து அவ ஏதோ ப்ராப்ளம்னு இருப்பா. ஆனா இவன் கல்யாணம் பண்ணதையே சொல்லிட்டு இருப்பான், நான் எப்படி பண்ணேன் தெரியுமா, இவ்வளவு ஊரை கூப்பிட்டேன் தெரியுமா, இவ்வளவு பேர் வந்தாங்க, எப்படி இருந்து ஜக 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 ஜகான்றது எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு இது அசுர குவாலிட்டிஸ். There is none so powerful and happy as I am. I shall perform sacrifices. தெய்வீக இதெல்லாம் பண்ணுவோம், ஆனா எப்படி I shall give some charity and thus I shall rejoice. எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன், சேரிட்டி கொடுப்பேன், ஆனா அதுல வந்து நான் ஆனந்தப்படுறதுக்கு வேண்டி எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாம் தொண்டு புரிவேன், எல்லாம் பண்ணுவேன், எல்லாரும் பார்த்து அவன் வந்து ஆஹா ஊன்னு சொல்றதுக்கு வேண்டி and I shall rejoice. அப்படி in this way such persons are deluded by ignorance. அறியாத்தனத்தினால என்னது உண்மை எது பண்ணக்கூடாது எது பண்ணணும் அது தெரியாதக்கே அவங்க வந்து மாட்டின்னு இருக்காங்க, மாயையில மாட்டின்னு இருக்காங்க. 15 தாச்சா. 16 thus perplexed by various anxieties and bound by a network of illusions, they become too strongly attached to sense enjoyment and fall down into the hell. இந்த மாதிரி ரொம்ப ஆர்வம், பேரார்வம், நான் தான் முந்திக்கிறேன், எல்லாத்துக்கும் நான் என் பேர் ஃபர்ஸ்ட் வரணும், என்ன இருந்தாலும் நான் அப்படி, அந்த மாதிரி அந்த அரக்க குணம், இதெல்லாமே அரக்க குணம் தான். பவுண்ட் பை அந்த எல்லாம் இதுல இருக்காங்க, அவங்க எல்லாம் ஒரு மாயையில சிக்கிட்டு இருக்காங்க. they become too strongly attached to sense enjoyment. அவங்க எல்லாம் எங்க போவாங்க, கடைசியில அவங்க வந்து ஹெல்லுக்கு தான் போவாங்க. ஏன் பண்றது எல்லாமே இதுதானே. எஸ், அப்புறம் வந்து நெக்ஸ்ட் 16 எஸ் 17 செல்ஃப் கம்ப்ளசன்ட். நான் அதான் அந்த நான் the I factor தான் செல்ஃப் கம்ப்ளசன்ட் and always impudent, deluded by wealth, false prestige. they sometimes ஆள் இப்படி, ஆனா அவன் என்ன எப்படி இந்த மாதிரி ராஜா மாதிரி பெரிய ஆளா, அவ்வளவு பெரிய ஆள் அவன் நினைக்கிறான். they come sometimes proudly perform sacrifices in name only. பேருக்கு வேண்டி அவன் sacrifice பண்ணுவான், எல்லாரும் பாக்குறதுக்கு வேண்டியும் நல்லா இது பண்றதுக்கு வேண்டியும் அவன் பண்ணுவான். எது பண்ணாலும் sacrifice மாத்திரம் இல்ல, எது பண்ணாலும் என் பேரு வரணும், I should be prominent, I should be known, அந்த மாதிரி. without following any rules and regulations. வந்து ஒரு ரூல் ஸ்கிரிப்சரல் ரூல்னா என்னது, ஸ்கிரிப்சர்ஸ் ஒன்னும் ஃபாலோ பண்ண மாட்டான், அது ஒன்லி பேரும் புகழுக்கும் வேண்டி மாத்திரம் அவன் பண்ணுவான். எல்லாமே டெமோனிக் குவாலிட்டிஸ். 18 bewildered by such false ego, strength, pride, lust and anger, the demons become envious of the supreme personality of God. இது ஃபுல்லா இப்படி ஆகி என்னது, இது வந்து சிஷ்பால் ஒரு தான் புத்தகம் நினைக்கிறேன். அவரும் வந்து கசின் தான், ஆனாலும் ரொம்ப அது வந்து குவாலிட்டி எப்படி அவனோட என்ன கசின் தான் இருந்தாலும் ஒரே வயசுலயா, நீ மாத்திரம் எப்படி பெரிய, நீ மாடு மேய்க்கும் பிள்ளை தானே, உனக்கு மாத்திரம் என்ன பெரிய சிம்மாசெல்லாம் கொடுத்து உட்காத்தி வச்சிருக்கா, என்ன பெரிய நீ தான் பெரிய கடவுளோ அப்படி இப்படி எல்லாம் வாக்குவாதம் பண்ணி அப்புறம் கடைசியில 101 மிஸ்டேக் பண்ணும்போது அவன் வந்து பகவான் வந்து கழுத்த விட்டுட்டான். அதுதான் ப்ராமிஸ் கொடுத்துருந்தா அவன் மாட்டேன், 100 மிஸ்டேக் பண்றது வரைக்கும் நான் பார்ப்பேன், 101வது மிஸ்டேக்ல நான் அறுத்துடுவேன். அது போலதான் அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அவ பகவான தான் பெரிய இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பகவானையும் வந்து கேள்வி பேசிட்டு அவளை வந்து என்வியஸா பாப்பான். பகவானுக்கு ஏன் அந்த கிருஷ்ணனுக்கு தான் ஏன் பண்ணணும் அப்படின்லாம் ஐ டோன்ட் திங்க் யாரோ அப்படி இருக்காங்களா தெரியாது, பட் அந்த மாதிரி குணங்களே இருக்காங்க. who is situated in their own bodies and in the bodies of others and blaspheme against the real religion. பகவான் தன்னுள்ளேயும் இருக்காரு, எல்லாருள்ளேயும் இருக்கார் as a பரமாத்மா. அவளை எல்லாமே இழிவுபடுத்திண்டு அண்ட் என்ன ரிலீஜன் உண்டோ ஆக்சுவல் ரிலீஜனே வந்து இழிவுபடுத்தின்னு அவங்க அந்த மாதிரி இருக்காங்க. அப்புறம் those who are envious
and mischievous, who are lowest among men, I perpetually cast into the ocean of material existence into various demonic species of life. அந்த மாதிரி குணங்கள் இது பொறாமை குணம், மிஸ்chievous, என்னது இது சரியா மிஸ்chief, ரொம்ப மிஸ்chief, குறும்பு, குறும்பு இதுல குறும்பு வராது, பட் இந்த மாதிரி டெமோனிக் நேச்சர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்னது, அவங்க எல்லாம் லோவஸ்ட் அமன் மேன்கைண்ட். மேன்னாக்க ஒரு ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கணும்னா பகவான் தொண்டு புரியறதுக்கு. அதெல்லாம் நான் இன்னமும் வந்து அனிமல் மாதிரி ஒரு பொறாமை இந்த இதுலயே நான் இருக்கேன்னாக்கா அப்ப என்ன பண்ணுவா பகவான், என்ன பண்றாளாம், ஐ பர்பச்சுவலி காஸ்ட் இன்டு தி ஓஷன் ஆஃப் மெட்டீரியல், திரும்பி அவனை வந்து பிறக்க வைப்பேன் மெட்டீரியல் வேர்ல்ட்ல, திரும்பி பிறக்க எங்க, இன்டு வேரியஸ் டெமோனிக் ஸ்பீஷிஸ் ஆஃப் லைஃப். அந்த சின்ன பூச்சியில இருந்து அந்த மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி இது என்னது இழு கீழ் லோவஸ்ட் ஸ்பீஷிஸ், அந்த மாதிரி ஒரு இதுல தள்ளிடுவேன். அவளுக்கு வந்து there's no use, there's no point in being a human being. ஹியூமன் பீங் ஆயிட்டு ஒரு நல்ல குணம் வளர்த்துக்கலை, பகவானை பத்தி எல்லாம் ஒண்ணும் இது பண்ணலன்னா இந்த குணத்தை தான் வளர்த்துருக்கானாக்கா நானே வந்து அவங்க வந்து வேற உருவம் எடுத்து ஒரு உடலை எடுத்து லோவஸ்ட் ஸ்பீஷிஸ்ல நான் தள்ளி விடுவேன், டெமோனிக் ஸ்பீஷிஸ் ஆஃப் லைஃப். அப்புறம் 19 20 attaining repeated birth among the species of demonic life. அந்த மாதிரி திரும்பி திரும்பி அந்த ஈனப்பிறவியில பிறந்து இறந்து such persons can never approach me. அப்புறம் அவன் கீழே தான் இருக்கான், இன்னும் மேலோலகத்துக்கு, நம்ம மேலோலகத்தை போயிட்டு பார்க்க ஒரு ஹியூமன் பீங் ஒரு லெவலுக்கு வந்துட்டோம், மேல இருந்து போறது ரொம்ப ஈஸி. ஆனாலும் அவன் வந்து விற்படாம திரும்பி கீழே போச்சுன்னா அவன் வந்து கண்டிப்பா என்னோட உலகத்துக்கு வரவே, they can never approach me. அவன் வந்து என்னை பத்தி திங்கும் பண்ண மாட்டான், ஒரு முயற்சி எடுக்க மாட்டான், அவனால முடியவே முடியாது, அவன் எங்கிட்ட வந்து வரவே மாட்டான். Gradually they sink down to the most abominable type of existence. நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நிறைய குடி கொள்ளை எல்லாம் தெரியும், யாருக்கு தெரியாது இதெல்லாம் தப்புன்னு எல்லாம் தெரியும், ஆனா அவரு பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க அதே தான் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அவ வந்து இன்னும் திரும்பி அந்த அபாமினபிள் டைப் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ், செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் பண்ணி அவங்க குழியே இருப்போம் அப்படி, அவங்க எல்லாம் வந்து பகவானுடைய இடத்துக்கு வர முடியாது. அப்புறம் 20 21 21ல இருந்து 24 இயல்பு இன்னும் முடியல. There are 3 gates leading to this hell. இப்ப வந்து கீழே போறதுக்கு மெயினா 3 குணங்கள் இருக்கு, அதுதான் 3 கேட். என்னெல்லாம், லஸ்ட் பேரார்வம் பேராசை, ஆங்கர், அப்புறம் கிரீடு தான் பேராசை இல்லையோ, லஸ்ட்னா அதீத ஆர்வம், ரொம்ப ஆர்வம், அதான் வேணும்னா வேணும்தான் வேணும், அது கண்டிப்பா கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிறாங்களே அது மாதிரி. கோவம், மூக்குக்கு மேல கோவம். அப்புறம் கிரீடு, இது பொறாமை, இன்னொருத்தால் கிடைக்க கூடாது, நான் எனக்கு தான் கிடைக்கணும் அந்த மாதிரி. எவ்ரி சேன் மேன் ஷுட் கிவ் தீஸ் அப். யாரு உண்மையா வந்து சேன்னா என்னது, இன்சேன்னாக்கா பைத்தியம், சேன்னாக்கா பைத்தியம் இல்லாதவன். சோ யாரு வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீங்கா இருக்கணும், அந்த 3த்தையும் அவங்க வந்து விட்டு விடணும். அதை விட்டதுன்னா என்னது, அவங்க படிப்படியா மேல போயிட்டு இருப்போம். இந்த 3 தான் நம்மளை வந்து கீழே கொண்டு போறதுக்கு அது ஒரு ரீசன்ஸ். இந்த 3 gates are very dangerous, அதை நம்மளை கீழே தள்ளிடுவோம். எவ்ரி சேன் மேன் ஷுட் give these up for they lead to the degradation of soul. நம்ம வந்து நல்ல பியோர் சோல் தான், நம்ம சோல்லாம் எல்லாம் பகவானோட அம்சமா வந்திருக்கோம். குவாலிட்டி சேம், ஒன்லி குவான்டிட்டில நம்ம சின்னதா இருக்கும், எல்லாம் பகவானோட அவ்வளவு அம்சங்கள் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்மளே இழிவுபடுத்திட்டு நம்ம திரும்பி கீழே தான் போகிறோம். அந்த 3 இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். அது வந்து we should not follow. 22 the man who has escaped these 3 gates, இந்த 3த்தையும் நம்ம விட்டுட்டோம்னா, எஸ்கேப் பண்ணிட்டோம்னா, ஓ son of Kunti, performs acts conducive to self-realization, thus gradually attains the supreme destination. அந்த மாதிரி அந்த முக்குணங்களையும் அவன் விட்டுட்டான்னா அப்புறம் படிப்படியா அவனுக்கு வந்து பாதையில ஒன்றும் ஒரு தடங்கள் இருக்காது, அழகா அவன் மேல் படிக்க வேண்டிய என்ன படிப்போம், அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அதுக்கப்புறம் என்ன, இப்போ நம்ம இஸ்கான்ல என்ன வந்திருக்கோம், ஒரு பிரபுபாத எழுதின புக்ஸ் எல்லாம் படிக்கிறோம், ஒரு அக்செப்ட் பண்ணிட்டுட்டோம், அவர் எழுதின புக்ஸ் தான் நம்ம படிக்கிறோம்னு சொல்லிட்டு அது அப்புறம் அவங்க ஆச்சாரியர் எல்லாம் என்னெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மெதுவா நம்ம வந்து இந்த படியில ஏறிண்டே இருக்கோம். ஸ்டடி ஆஃப் வேதா, இப்ப அதெல்லாம் நான் படிச்சுட்டு இருக்கோம், பகவத்கீதா படிக்கிறோம், ஆஸ்டாரிட்டி, காலையில எழுந்துக்கணும், மங்களாரத்தி பாக்குறோம், எல்லாம் இருக்கே. இப்ப எல்லாம் படிப்படியா நம்ம இப்ப அந்த 3 குணங்களை மாத்திரம் விட்டுட்டோம்னா இந்த படி ஏறது நமக்கு ஈஸியா போயிடும். சென்ஸ் கண்ட்ரோல் இருக்கு, ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் அக்வயர் பண்றோம், அப்படி போய் எங்க கிருஷ்ணரோட உலகத்துக்கு சீக்கிரமா போய் சேர்ந்து இந்த 3 குணங்கள் மாத்திரம் நம்ம வந்து தவிர்க்கணும். சோ அவங்க வந்து செல்ஃப் ரியலைசேஷன் வந்து இட் இஸ் வெரி கன்டியூசிவ், செல்ஃப் ரியலைஸ் பண்றதுக்கு ரொம்ப ஏற்றதா இருக்கும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு போகும்போது. அண்ட் தென் கிராஜுவலி அட்டைன்ஸ் தி சுப்ரீம் டெஸ்டினேஷன், வந்து பகவானுடைய இலக்கை அடைந்து விடுவான். அப்புறம் 20 ஹெல்ப் போறதுக்கு லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட், இந்த மாதிரி எல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் பிக்சர் எல்லாம் பார்த்தா நமக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆயிடும் இல்லையா. 3 gates to hell.
23. He who discards scriptural injunctions and acts according to his own whims attains neither perfection nor happiness nor the supreme destination. ஆனா இந்த வேதங்கள்ல எல்லாம் இதெல்லாம் சொல்லியிருக்கு. இல்ல அப்போ நான் வந்து திருந்த மாட்டேன், நான் வந்து இல்ல அதெல்லாம் கோபம்லாம் வரைக்க முடியுமா, கோவப்படுவேன், அப்படின்றது பொறாமப்படுவேன், இந்த மாதிரி எல்லாம் 3 குணங்களையும் நான் வளர்த்துக்கு தான் செய்வேன். அந்த மாதிரி இருக்கிற நாட் ஒன்லி இந்த 3 குணங்கள். நான் மீட் ஈட்டிங் என்னப்போ ஒரு நாளைக்கு வேணா நான் என்னால இருக்க முடியும், வாரம் முழுக்க எல்லாம் எங்களால இருக்க முடியாது. அதெல்லாம் பரவாயில்ல, பகவானுக்கு எல்லாம் அர்ப்பணம் பண்ணா சாப்பிட்டா எல்லாம் பரவாயில்ல, யாரு கேட்க போற அப்படி எல்லாம் எல்லாருக்குமே ஒரு இட்ஸ் ஓகே ஆட்டிடியூட்ல இருந்தோம்னா என்ன பண்ணாக்கா நம்ம இன்னும் பக்குவப்படலைன்னு அர்த்தம். உள்ளூர இருக்கார், அவர் தான் சாட்சியா இருக்கார். நம்ம பார்த்துட்டே இருப்போம். we are supposed to answer that God. அந்த பகவான் வந்து பார்த்துட்டே இருக்காரு. அப்ப நம்ம என்ன பதில் சொல்ல முடியும் இல்லையா? அப்ப நம்ம வந்து அது கான்சியஸோட நம்ம எந்த செயல்களையும் பண்ணணும். சோ அதை என்ன கொடுத்துருக்கு, யாரு வந்து இந்த ஸ்கிரிப்சுரல் இன்ஜெக்ஷன்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து நிராகரிக்கிறாங்களோ அண்ட் ஆக்ட் அக்கார்டிங் டு தியர் ஓன் விம்ஸ். எனக்கு தோணித்து இப்போ என்னவோ சாப்பிடணும், இன்னைக்கு சண்டே எனக்கு கொஞ்சம் நல்லா வெட்டி குத்தி சாப்பிடதான் எனக்கு என்ன நாக்கு செத்து போயாச்சப்பா, 1 மாசமா அந்த என்ன தாமோதர மந்த் எல்லாம் வந்தது, அந்த மந்த் இதெல்லாம் இனிமே இன்னைக்கு நாங்க வெட்டி தான் சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டதுமே அப்ப ஏதோ ஒரு கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். என்ன நாக்கு கண்ட்ரோல் இல்லைன்னு. அந்த மாதிரி வந்து இவ்வளவு எல்லாம் சொல்லிட்டோம் வந்து சாப்பாடுல கண்ட்ரோல் இல்ல குடி, அப்புறம் இந்த பழக்கம் கெட்ட பழக்கம் இதெல்லாம் கண்ட்ரோல் இல்லாம இந்த மாதிரி எல்லாம் இருந்தான்னாக்கா அவனோட சொந்த வெறுப்பை விட விருப்பு எனக்கு இதுதான் பிடிக்குது அதுல வந்து ரொம்ப இதா இருந்ததுனாக்கா he attains neither perfection. அவன் வந்து பர்ஃபெக்ட் லெவலுக்கு போகவே முடியாது. நாட் ஓன்லி பர்ஃபெக்ட் லெவல், ஹாப்பினஸும் அவனுக்கு நீடித்த மகிழ்ச்சியும் கிடைக்காது அண்ட் சுப்ரீம் டெஸ்டினேஷனும் அவனுக்கு வந்து கிடைக்காது. ஏதோ பேரளவுல வந்து ஜப்பா பண்ணுவோம் எல்லாம் பண்ணுவோம், ஆனா இதையும் பண்ணிட்டு இருக்கானாக்கா தான் நமக்கு திருப்திக்கு வந்து நான் ஜப்பாவும் பண்றேன், காலையில எழுந்துக்கிறேன், மங்களாரத்தையும் பாக்குறேன், எல்லாம் நான் பண்றேன். ஆனா அதர் ஹேபிட்ஸ் ஆல்சோ இஃப் யூ ஆர் நாட் பர்ஃபெக்ட் நம்மளை வந்து மேல கொண்டு செல்லாது நம்மள. அப்ப எல்லாம் சேர்ந்ததுதான் our action and everything. அதுதான் லாஸ்ட், ஐ திங்க் இதுதான் லாஸ்ட் இல்ல 27 லாஸ்ட். One should understand what is duty and what is not duty by the regulations of the scripture. ஸ்கிரிப்சரை படிச்சாதான் நமக்கு தெரியும் நம்மளோட இது என்னது, கடமை என்னது, நம்மளோட கடமை என்ன இல்லை, அதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். And knowing such rules and regulations, one should act so that he may gradually be elevated. இதெல்லாம் நல்லா படிச்சு ஒரு ஆன்மீக குருவிடம் இருந்து படித்து அப்புறம் அதெல்லாம் படிச்சுதான் நம்ம வந்து எலிவேட்னா நம்ம வந்து முன்னுக்கு போயிட்டு இருக்கலாம், ஆன்மீகத்துல முன்னுக்கு வந்து போக முடியும். சோ அதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஒரு இந்த மாதிரி ஒரு இதுல சொல்லுவாங்க, அந்த ஒரு சிஸ்டம்ல வந்தோம்னாக்கா வாட் எவர் தே சே. இப்ப நம்ம இது வந்து இல்லையா என்னது, நேற்றுக்கு வந்து அவரோட பிரபுபாதோட இது ஹாஃப் டே தான் வந்து ஃபாஸ்டிங் சொல்லியிருந்தா. யாருக்கு முடியுது ஃபாஸ்டிங் வந்து நாட் அ கம்பல்சரி. அவளே சொல்லுவா உடம்பு நன்னா இருக்கா பண்ணுங்க அப்படிம்பாங்க, நமக்கு முடிஞ்சதா பண்ணலாம். அப்புறம் இதுவும் ஏகாதசி ஃபாஸ்டிங்கும் அப்படிதான், உடம்பு எப்படி ஒத்துழைக்கிறதோ அந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது, இது இருந்தது கோகுலாஷ்டமி ராத்திரி 12 மணிக்கு தான் ஃபாஸ்டிங் விடணும் அப்படின்னு. எவ்வளவு பேரால பண்ண முடிஞ்சது தெரியல, எவ்வளவு பேர் சீரியஸா பண்ணாங்க தெரியாது. உடனே அந்த மாதாஜி எழுதினாங்க, நான் பண்ணினேன் அப்படின்னு. சோ அந்த மாதிரி இவெல்லாம் நமக்கு கைடு பண்றா, எப்படி முன்னுக்கு போகணும்னு சொல்லிட்டு கைடு தான் பண்ண முடியும். ஒரு வந்து யூ கேன் டேக் த ஹார்ஸ் டு த பாண்ட். ஒரு குதிரையை வந்து ஒரு தண்ணி இருக்கிற தேக்கத்தை கொண்டு போய் நிறுத்ததான் முடியும், அது குடிக்கிறது யாரு, அதுதான் குடிக்கணும். அந்த மாதிரி வந்து இவெல்லாம் வழி காட்டுறான். அந்த வழிகாட்டுதல் படி நம்ம வந்து போயிட்டு இருந்தோம்னாக்கா நம்ம சீக்கிரமா இலக்கா அடைந்துடலாம். knowing such rules and regulations, one should act so that he may gradually be elevated. இப்போ நம்ம பாதையில முன்னுக்கு போயிட்டே இருக்கலாம். ஆயிடுச்சு, வெரி குட். அப்ப 24 தான் லாஸ்ட். ஓகே, சோ இது வந்து 16 சாப்டரோட முடிவுக்கு வந்துட்டோம். Now we will go to 17 chapter. Yes, I know, think பண்ணிருக்கேன். இங்க இருக்கா, stop share. Sorry. இங்க இருக்கு. Yes. நம்ம வந்து 17 chapter வரும். You cannot minimize Zoom when you are recording this video. Okay. I will not share that. Second chapter complete. 17. We'll go to 17 chapter. Hare Krishna. இதுவே நம்ம வந்து கொஞ்சமா பண்ணணும்னு சொல்லிட்டு அதே டைம் வருது. 17 பெரிய சாப்டர் பண்ணிருக்கோம் இல்லையா? Hare Krishna. Yes, 17. ஐஸ்வர்யா மாதாஜி, be ready. Hare Krishna Mathaji. தூங்கிட்டே அப்படின்னு இல்ல மாதாஜி, நானே பேசிட்டு இருந்தேன்னா அப்ப நினைச்சேன், ஓ நல்லா லல்லபி மாதிரி எல்லாம் தூங்குறீங்க அப்படின்னு.
2 and 1. நான் இது வச்சிருந்தேன், அப்புறம் ஏதோ ஒரு கிளாஸ்ல அது போனோன்னு 2 ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து உங்களுக்கு இது வேணும் இல்லையா, ஸ்டார்டிங் இது வேணும் இல்லையா. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. சொல்லுமா. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. அத சப்ததசோऽध्यायः श्रद्धत्रया विवाह योगः. अर्जुन उवाच ये शास्त्रविधिम् उत्सृज्य यजन्ते शत्रयान्विताः तेषां निष्ठा दुःखा कृष्ण सत्वम् आहो रजस्तमः. அர்ஜுன உவாச்ச. அர்ஜுனன் கூறினான், எவரெல்லாம் சாஸ்திர விதிகளை உத்ஸ்ருஜ்ய கைவிட்டு யஜந்தே வழிபடுகின்றனர், ஸ்ரத்தையா முழு நம்பிக்கையுடன், அன்விதாக ஏற்று, தோஷம் அவர்களின், நிஷ்டா நம்பிக்கை, தூ ஆனால், கா என்ன, கிருஷ்ணரே, சத்வம் சத்வகுணத்தில், ஆஹோ அல்லது ரஜோகுணத்தில், தமக தமோகுணத்தில். அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோகுணத்திலா? பொருளுரை. 4ஆம் அத்தியாயம் 39ஆம் ஸ்லோகத்தில் ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையில் நம்பிக்கையுடையவன் படிப்படியாக ஞானத்தின் தளத்திற்கு உயர்வு பெற்று அமைதியும் வளமும் உடைய மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான் என்று கூறப்பட்டது. 16ஆம் அத்தியாயத்தில் சாஸ்திரங்களின் விதிக்கப்பட்டுள்ள கொள்கைகளை பின்பற்றாதவன் அசுரன் என்றும், சாஸ்திர விதிகளை நம்பிக்கையுடன் பின்பற்றுபவன் தேவன் என்றும் முடிவு செய்யப்பட்டது. தற்போதைய கேள்வி என்னவெனில், சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படாத சில விதிகளை எவரேனும் நம்பிக்கையுடன் பின்பற்றினால் அவரது நிலை என்ன? அர்ஜுனனின் இந்த சந்தேகம் கிருஷ்ணரால் தீர்க்கப்பட வேண்டும். ஒரு சாதாரண மனிதனை தேர்ந்தெடுத்து அவனை கடவுளாக்கி தங்களது நம்பிக்கையை அவன் மீது வைத்து வழிபடுபவர்கள் எந்த குணத்தில், சத்வகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா இருக்கின்றனர்? அத்தகு மனிதர்கள் வாழ்வின் பக்குவ நிலையை அடைகிறார்களா? உண்மை ஞானத்தில் நிலை பெறவும் உயர்ந்த பக்குவ நிலைக்கு தங்களை உயர்த்தி கொள்ளவும் அவர்களால் முடியுமா? சாஸ்திரங்களின் சட்ட திட்டங்களை பின்பற்றாமல் ஏதேனும் ஒன்றில் நம்பிக்கை வைத்து தேவர்களையும் மனிதர்களையும் வழிபடுபவர்கள் தங்களது முயற்சியில் வெற்றி அடைவார்களா? இவ்வினாக்களை அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் முன்வைக்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், இதுல இருந்து it is continuation. 16th and 17th வந்து continuation of the demonic and இந்த இது and அவ வந்து எந்த குணத்துல இருக்கா, so that will be, அது அப்படி டைவர்ட் பண்ணிடுவா. எந்த குணத்துல இருக்கா, சத்துவ குணத்து ஆக்ஷனா, அது ரஜோ குணத்தினால பண்றாங்களா, தமோ குணத்தினால பண்றாங்க. சோ அர்ஜுனன் வினவினான், என்ன கேட்கிறேன் நான் திரும்பி, அர்ஜுனன் இந்த மாதிரி சாஸ்திரங்களை எல்லாம் பின்பற்றாம இருக்காங்களே அவங்க எல்லாம் ரஜோ குணத்துல இருக்காங்களா, தமோ குணத்துல இருக்கிறாங்களா, இல்ல சத்துவ குணத்துல இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். 4ஆம் அத்தியாயம் 39ஆம் பதத்தில் ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையில் நம்பிக்கையுடன் படிப்படியாக ஞானத்தின் தளத்திற்கு உயர்வு பெற்று அமைதியுடன் வளமும் உடைய மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான் என்று கூறப்பட்டது. 4ஆவது சாப்டர்லயே சொல்லியாச்சு, இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் வழிபாட்டு பண்ணி அவன் வந்து உயர்ந்த நிலைக்கு போவான். அப்புறம் 16ஆம் அத்தியாயத்தை இப்ப முடிஞ்சது. அதுல என்ன இருக்குது, சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கொள்கைகளை பின்பற்றாதவன் அசுர குணத்துல இருக்கான்னு சொல்லியாச்சு. நான் 4th சாப்டர்ல என்னெல்லாம் பண்ணி மேல போனோம்னு சொல்லியாச்சு. 16ஆவது சாப்டர்ல எது பண்ணினா அசுர குணம், அவன் அந்த மாதிரி பின்பற்றாதக்கு அவன் வந்து தன்னோட ஃபின்ஸ் அண்ட் பேன்சிஸ் அவன் இருக்கான்னா அவன் வந்து அது அசுர குணத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு என்று முடிவு செய்யப்பட்டது. தற்போதைய கேள்வி என்னவெனில், சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படாத சில விதிகளை எவரேனும் நம்பிக்கையுடன் பின்பற்றினால், நம்ம இதுல நிறைய இருக்கு, நம்மளே இப்ப பண்ணிட்டு தான் இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து ஏன் பண்றோம், எந்த சித்தர் தெரியாது, யாரோ சொன்னாங்க நான் பண்றேன், அப்படி அந்த மாதிரி லெவல்ல தான் நம்ம இருக்கோம். அப்ப அது வந்து நல்லா ஓடி போயிடும். அப்ப பண்ணலன்னா நமக்கே வந்து ஒரு மாதிரி இருக்கும், இல்ல பண்ணணும், நாங்களாம் அந்த மாதிரிதான் வழிபாடு போடுவோம், அந்த மாதிரி வழிபாடு பண்றோம் ஒரு வருஷத்துக்கு என்னெல்லாமோ சம்திங், வி கீப் கிரியேட்டிங் ஆல் தட்.
சோ அந்த மாதிரி அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நம்பிக்கையுடன் பின்பற்றினால் அவரது நிலை என்ன, அவங்க எல்லாம் எந்த குணத்துல இருக்காங்க. அர்ஜுனன் இந்த சந்தேகம் கிருஷ்ணால் தீர்க்கப்பட வேண்டும். ஒரு சாதாரண மனிதனை தேர்ந்தெடுத்து அவனை கடவுளாக்கி தங்களது நம்பிக்கை அவன் மீது வைத்து வழிபடுபவர்கள் எந்த குணத்தில், சத்துவகுணம். இது அந்த மாதிரி நிறைய இப்பதான் சுவாமிஜி எல்லாம் வந்திருக்காளே, சாதாரண மனிதன் அவனை போயிட்டு கடவுளா நம்பி அங்க ஒரு லைன்ல நின்று அங்க பணமும் காசும் ஸ்பெண்ட் பண்ணி டைமையும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்காங்களே, அவங்க எல்லாம் எந்த குணத்துல இருக்காங்க. அத்தகைய மனிதர்களை வாழ்வின் பக்குவ நிலையை அடைகிறார்களா? உண்மை ஞானத்தில் நிலை பெறவும் உயர்ந்த பக்குவ நிலைக்கு தங்களை உயர்த்தி கொள்ளவும் அவர்களால் முடியுமா? இதுல ஆக்சுவல் நாலேஜ் என்னது, பகவத்கீதையில என்ன கொடுத்திருக்காது தானே ஆக்சுவல் நாலேஜ். அதெல்லாம் அவங்க வளர்த்துக்க முடியுமா? அதெல்லாம் படிச்சு அவங்க புரிஞ்சுப்பாங்களா? அப்புறம் அவங்க இருக்கிற உயர்த்தி கொள்வாங்களா? அவங்க எந்த நிலையில இருக்காங்களோ அதுல இருந்து ஓஹோ இவ்வளவு எல்லாம் நம்ம பண்ணது தப்பு காரியம் பண்ணிருக்கோம், இனிமே நம்ம உயர்ந்து நல்ல விஷயங்களை கேட்டு பகவத்கீதையில என்ன சொல்லிருக்கோ அது போல பண்ணலாம். அந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்களா? அவர்களால் முடியுமா? சாஸ்திரங்களின் சட்டத்திட்டங்களை பின்பற்றாமல் ஏதேனும் ஒன்றில் நம்பிக்கை வைத்து தேவர்களையும் மனிதர்களையும் வழிபடுபவர்கள் தங்களது முயற்சியில் வெற்றி அடைவார்கள். இல்ல அவங்க அது மாதிரி பண்ணி அவங்களுக்கு நல்ல வெற்றி, அதனால பணம் கிடைத்தது, அந்த மாதிரி வழிபாடு பண்ணேன், அட்மிஷன் கிடைச்சது, பணம் கிடைச்சது, பதவி கிடைச்சது, அந்த மாதிரி அவங்க வெற்றி பெறுவாங்களான்னு இக்கேள்விகளை அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் முன்வைக்கின்றான். இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு. எஸ், யாரு நெக்ஸ்ட்? கீதா மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச த்ரிவித பவதி ஸ்ரத்தா தேஹினாம் ச ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதிதாம் ஸ்ருணு. ஸ்ரீ பகவானுவாச்ச புருஷோத்தம முழுமுதர்கள் கூறினார். த்ரிவித மூன்று வகையான, பவதி ஆகின்றன, ஸ்ரத்தா நம்பிக்கை, தேஹினாம் உடலை உடையவனின், ச அந்த, ஸ்வபாவஜா அவனது சுபாவத்திற்கு ஏற்ப, சாத்விகி சத்வ குணத்தில், ராஜசி ரஜோகுணத்தில், ச மேலும், ஏவ நிச்சயமாக, தாமசி தமோ குணத்தில், ச மற்றும், இது இவ்வாறு, தாம் அவற்றை, ஸ்ருணு என்னிடமிருந்து கேள். புருஷோத்தரமான முழுமுத கடவுள் கூறினார். உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று மூன்று வகையான பிரிக்கலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. பொருளுரை. சாஸ்திரங்களின் சட்டதிட்டங்களை அறிந்தும் சோம்பேறித்தனத்தினால் அந்த சட்டதிட்டங்களை பின்பற்றாமல் இருப்பவர்கள் ஜட இயற்கையின் குணங்களால் ஆளப்படுகின்றன. சத்வ, ரஜோ அல்லது தமோ குணத்தின் அடிப்படையிலான தங்களது முந்தைய செயல்பாடுகளின்படி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சுபாவத்தை அடைகின்றனர். இயற்கையின் பல்வேறு குணங்களுடனான ஆத்மாவின் உறவு பன்னெடுங்காலமாக இருந்து வருகிறது. ஜட இயற்கையுடன் ஆத்மா தொடர்பு கொண்ட காலத்திலிருந்து அதன் குணங்களுடனான தனது உறவிற்கு ஏற்ப அவன் பல்வேறு விதமான மனோநிலைகளை அடைகிறான். ஆனால் அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொண்டு அவரது விதிக்கு உட்பட்டு வாழ்ந்தால் இந்த நிலை மாற்ற முடியும். படிப்படியாக தமோ குணத்திலிருந்து சத்துவகுணத்திற்கு அல்லது ரஜோகுணத்திலிருந்து சத்துவகுணத்திற்கு ஒருவன் தனது நிலையை மாற்றிக்கொள்ள முடியும். முடிவு என்னவெனில், இயற்கையின் ஒரு குறிப்பிட்ட குணத்தின் மீதான கூட்டு நம்பிக்கை பக்குவமான நிலைக்கு உயர்ச்சி பெற ஒருவனுக்கு உதவாது. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் உறவில் விஷயங்களை பக்தியுடன் அவன் கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு அவன் தன்னுடைய நிலையை இயற்கையின் உயர்ந்த குணத்திற்கு மாற்றிக்கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இயற்கையின் குணங்கள் தான் தாக்குறது இல்லையா? நம்ம பந்தப்பட்டு இருக்கோம்னு என்ன அர்த்தம்? அந்த நம்ம உடலை எடுத்து நம்ம நம்மளை தாக்கும். அண்ட் ஆல்சோ நம்ம பூர்வீகம், நம்ம இதுக்கு முன்னாடி எந்த குணத்துல இருந்தோம் அதுவும் ஆக்ட் பண்ணும். நம்ம இதுக்கு முன்னாடி நல்ல ஆன்மீகத்தை இருந்தோம்னாக்கா இந்த ரஜகுணம் தமோ குணம்னா அவ்வளவு கோர்ஸ் இருக்காது. ஆன்மீகத்தையே நம்ம திரும்பி நாட்டம் போயிட்டே இருக்கு. சோ நம்ம அதுதான் இதுல கொடுத்துருக்கு. இதுல இருக்கோம் இங்க புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் அதுக்கு பதில் சொல்றார். அவளை எந்த குணத்துல இருக்காங்க, தன்னோட தாந்தோணித்தனமா அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அது பண்றா. ஸ்கிரிப்சர்ல இல்லாததெல்லாம் அவங்க பண்றாங்களே, அப்ப அவங்க ஏன் பண்றாங்க, அவங்க எந்த குணத்துல இருக்காங்க அப்படின்னு அர்ஜுனன் கேட்டதுக்கு அவர் சொல்றார், உடல் பெற்ற ஆத்மாவே. இந்த ஆத்மா எல்லாம் இப்ப நம்ம எல்லாருமே ஆத்மாதான், நம்ம உடலை பெற்றிருக்கோம். அப்போ அது சுபாவத்திற்கு ஏற்ப நமக்கு என்ன சுபாவம், அதான் இது சூக்ஷ்ம சரீரம், அதுலதான் நம்மளோட இன்டெலிஜென்ஸ் மைண்ட் எல்லாம் இருக்கு. சோ நம்ம சுபாவத்துக்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம் என்று மூன்று வகையாக பிரிக்கப்படலாம். நம்ம நம்பிக்கையெல்லாம் எப்படி இருக்கும், நம்மளோட சுபாவத்துக்கும் ஏற்ப நம்மளோட குணங்கள்லாம் மாறும். அது சத்துவகுணமா, ரஜோகுணமா, தமோ குணமா, அது அக்கார்டிங்லி அது மூன்று வகையா பிரிக்கப்படுறது. இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. சாஸ்திரங்களின் சட்டத்திட்டங்களை அறிந்தும்
நல்லா தெரியும் இந்த மாதிரி சாஸ்திரங்களே இதெல்லாம் கொடுத்துருக்கு, காலையில சீக்கிரம் இதுக்குதான் வேணும், அதனால நம்மளால முடிய மாட்டேங்குது, சில நாளைக்கு தூங்கி போயிடுறோம். ஆனா யங் ஏஜ்ல அப்படிதான் இருக்கும் வச்சுக்கோ. ரொம்ப அதுக்கு ஒரு இது தனி இதா என்னது உறுதியோட நம்ம இருந்தோம்னாக்கா கரெக்டா இருந்துக்கும். இப்போ நம்ம ஊருக்கே போறோம், அதான் எப்பவுமே அந்த எக்ஸாம்பிள் தான் சொல்லுவேன். ஊருக்கே போறோம்னா அன்னைக்கு மாத்திரம் என்ன அலாம் எல்லாம் வேண்டவே வேண்டாம், நம்மளே எழுந்துடுவோம், தூக்கமே வராது. அப்ப எப்படி நமக்கு அப்ப பாக்கி உள்ள நாள் ஏன் தூக்கம் வருது? அப்ப கேஷுவல் அப்ரோச், மங்களாரத்தி தானே பரவாயில்ல, அந்த மாதிரி இருக்கும்போது தூக்கம் வரும். ஆனா ஊருக்கு போறோம் இல்ல தீபாவளிக்கு காலையில சீக்கிரம் எழுந்துறதா, அன்னைக்கு 8 மணிக்கு எழுந்து போமா 7 மணிக்கு எழுந்து போமா இல்லையே, அன்னைக்கு எழுந்து அப்ப அந்த அந்த உணர்ச்சி நம்ம கொண்டு வரணும். இன்னைக்கும் எனக்கு பகவானோட மூஞ்சி பார்க்கணும், நான் தான் ஃபர்ஸ்ட், அந்த திரையை திறக்கும் போது நான் தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும், கண்ணி அப்படி கூட நம்ம பண்ணக்கூடாது, பார்க்கணும். அந்த மாதிரி ஏதோ ஒரு இது ஆசையோட அந்த மாதிரி பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம இதெல்லாம் எல்லாருமே, நம்ம கிளாஸ பத்தி நான் சொல்ல எல்லாம் பண்ணிதானே இருக்கோம், திரும்பி மாதாஜி இது போயிட்டு குழப்பறாங்களே அப்படின்னு நினைக்காது வேண்டாம். நம்ம கிளாஸ்ல சொல்லல, இது குழந்தை கிளாஸ்லயும் நான் வந்து காலையில மங்களாரத்திக்கு எல்லாம் சொல்ல மாட்டேன், பாவம் சின்ன பசங்க இல்லையா, நல்லா தூங்கணும், அது எல்லாம் 8-10 hours தூங்கணும். அவங்க கிட்டயும் ஃபாஸ்டிங் அண்ட் மங்களாரத்தி எல்லாம் அவங்க கிட்டயும் சொல்ல மாட்டேன். பட் இன் ஜெனரல் மெனி பீப்புள் டோன்ட் கம். அவர் பிரபுஜி சொல்லிட்டே இருக்காரு, 1000 பேர் அவர் பணத்தை கட்டின்னு முழிச்சுட்டு இருக்காரு, ஆனா சிரிச்சுட்டு இருக்காரே தவிர அப்புறம் மீட்டிங்ல தான் சொல்லுவார், நான் 1000 பேருக்கு நம்ம பணத்தை கட்டியிருக்கேன். ஏன்னா 300 பேருக்கு கட்டினா போறோம், 300 கூட வேண்டாம், 100-110 தான் வரா காலையில, இப்போ வரா 300 பேர் வரா, அதுக்கு கட்டினா போருமே, அதுக்கு அவ்வளவு காசு கம்மியாகும். 1000 பேருக்கு நான் கட்டியிருக்கேன், ஆனா 1000 பேரோட கெப்பாசிட்டி இருக்கு, ஆனா யாரும் வரதில்லையேன்னு சொல்லிட்டு. அதனால இப்ப நம்ம எல்லாருமே காலையில் கொஞ்சம் சீக்கிரம் இருந்துட்டு அது மங்களாரத்தி பார்த்தா தூக்கம் இப்படி கண்ணு சொல்றதுன்னா அதை பார்த்துட்டு திரும்பி தாட்சி பண்ணி தூங்கலாம், திரும்பி 7 மணி 8 மணி வரைக்கும் என்னடா படுத்துக்கலாம். அப்ப என்னதுனாக்கா இப்போ இந்த சாஸ்திரங்களின் சட்டத்திட்டங்களை அறிந்தும் சோம்பேறித்தனத்தால் அந்த சட்டத்திட்டங்களை பின்பற்றாமல் இருப்பவர்கள் ஜட இயற்கையின் குணங்களால் ஆளப்படுகிறார். அப்ப என்னது டெஃபினட்டா தே ஆர் பீன் கேப்சர்ட் பை த குணங்கள். நமக்கு ஃப்ரீடம் இருக்கு, இருந்தாலும் இந்த தமோ குணம் ரஜோகுணம் இழுக்கிற இழுப்புக்கு நம்மளும் ஆடிட்டு இருக்கோம். தமோ குணம் காலையில சொல்லும் தூக்கம் அப்படி தூக்கம் வருது அப்படின்னு, சரி தூங்க, அப்ப தமோ குணம் சொல்லிட்டு தாச்சி அப்படின்னா நம்ம தாச்சி தூங்கும். ரஜோகுணம் சொன்னா இதெல்லாம் யாரு பார்த்துன்னு பாருங்க, அந்த எக்ஸசைஸ் பண்ணணும், அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு, மல்டி டாஸ்கிங். அப்ப ரஜோகுணத்துக்காரங்க அதெல்லாம் முடியும்பா. அப்கோர்ஸ் சத்துவகுணத்துக்காரங்க நல்லா பகவான அது they will be looking out. எப்ப நம்ம காலையில ஆகும், எப்ப நம்ம என்னட்டு பகவானோட முகம் பார்க்க போறோம், எப்ப நம்ம வந்து காலையில வந்து 32 ரவுண்ட்ஸ் முடிக்க போறோம், இப்போ 16ல இருந்து 32 ஆயிடுதுன்னா எல்லாரும் மைண்ட் பிரபுஜி இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறாரு. அவரே போங்க காலு கை இப்படி எல்லாம் நீட்டிண்டு இப்படி ஆன கொட்டையெல்லாம் வந்து அவரும் பண்ணிட்டு தான் இருக்காரு. நமக்கு சொன்னது மாத்திரம் இல்ல, அவரும் ஃபாலோ பண்றாரு. அவரும் யங் தானே இல்லையா, இஸ் நாட் வெரி ஓல்டு, 70-80 எல்லாம் கிடையாது, அவரும் யங் தான், அவருக்கும் தூக்கம் வருது, அவர் ஆனா நம்மளை விட ஆக்டிவா இருக்காரு, இருந்தாலும் அவரும் நம்ம கூட உட்காந்து பண்ணதான் செய்யறாரு. அவரு சொல்லவும் செய்வார், அவங்க கூட சேர்ந்து நானும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிறேன் அப்படிம்பார். சோ வந்து அப்ப இது என்னன்னாக்கா இப்ப நம்ம வந்து இதெல்லாம் பண்றது இல்லை அப்படின்னா என்னது, இந்த குணங்கள் நம்மள தாக்குறது, இந்த குணங்களால் ஆளப்படுகின்றோம் அப்படின்னு சொல்லி தெரியப்படும். அப்ப சத்தோ ரஜோ அல்லது தமோ குணத்தின் அடிப்படையிலான தங்களது முந்தைய செயல்களின், நம்ம ஆல்ரெடி பிறவி குணம் எடுத்துன்னு வந்திருக்கோமே, என்னது சூக்ஷ்ம சரீரத்தோட தானே இந்த ஆத்மா வந்திருக்கு, அதோட அது எந்த இது நிலையில இருந்திருக்குன்னு, சோ அதுதான் வந்து ப்ராமினென்ட், அது வேலை செய்யும். முந்தைய செயல்களின்படி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சுபாவத்தை அடைகின்றனர். ஒரு சுபாவத்தோட தான் பிறந்திருப்பா. ஒரு ரஜோகுணத்தை இருக்கிறவங்க பிறவியிலேயே இந்த ரஜோகுணத்துல இருந்து அதுதான் ஆதிக்கம் செலுத்தும். தமோ குணத்தை சோம்பேறியா இருக்கணும், பிறவி குணமே தமோ குணம் தான். ஆனா அப்போ நம்ம கிட்ட ஃப்ரீடம் இருக்கு. You should know it is தமோ குணம், you should know it is ரஜோகுணம். அப்ப இல்ல நான் சத்துவ குணத்துக்கு போய் தான் ஆனன்னு சொல்லிட்டு நம்ம தான் அதை வந்து இதை என்னது இம்ப்ரூவ் பண்ணி நம்ம அந்த லெவலுக்கு போகணும். Again, I am telling நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பத்தியும் நம்ம கிளாஸ்ல டிவோட்டிஸ் பத்தி சொல்லல, இட் இஸ் இன் ஜெனரல். இப்ப பகவத்கீதா இஸ் ஃபார் ஆல் இல்லையா, குழந்தைகளும் இதுதான் படிக்க போறா, வயசானவங்களும் இதுதான் படிக்க போறா. இட் இஸ் மென்ட் ஃபார் ஆல். அப்ப நம்ம எந்த குணத்தோட வந்திருக்கோமோ பிறவி குணம், அதுல இருந்து நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு. சத்வ ரஜோ அல்லது தமோ குணத்தின் அடிப்படையிலான தங்களது முந்தைய செயல்களின்படி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சுபாவத்தை அடைகின்றனர். இயற்கையின் பல்வேறு குணங்களுடனான ஆத்மாவின் உறவு பன்னெடுங்காலமாக இருந்து வருகின்றது. ஜட இயற்கையுடன் ஆத்மா தொடர்பு கொண்ட காலத்திலிருந்து எவ்வளவு பிறவி எடுத்திருக்கோம், எவ்வளவு காலமா இருந்து வருகின்றது. ஜட இயற்கையுடன் ஆத்மா தொடர்பு கொண்ட காலத்திலிருந்து அதன் குணங்களுடனான தனது உறவிற்கு ஏற்ப அவன் பல்வேறு விதமான மனோநிலைகளை அடைகின்றான். ஒரு குணம் ஒரு மனநிலையை கொடுக்கும் நமக்கு. ஆனால் அங்கீகாரம் பெற்ற ஒரு ஆன்மீக குருவிடம் தொடர்பு கொண்டு அப்ப நம்ம இதுல எப்படி விடுபடணும்? சும்மா நம்ம நினைச்சாலும் இப்ப பகவத்கீதா புக்கு வாங்கிட்டேன் நான் படிக்க போறேன் வராது, நமக்கு அது இன்ட்ரெஸ்ட் வராது. அப்ப என்ன பண்ணணும்? ஒரு ஆன்மீக குரு தேடின்னு போனோம், ஒரு இன்க்விசிட்டிவ் இருக்கணும், படிக்கணும்னு ஒரு ஆர்வம், ஃபர்ஸ்ட் ஆர்வம் வேணும். சரி ஆர்வம் வந்துட்டா சரி என்ன பண்ணலாம், ஒரு இஸ்கான் ஜாயின் பண்ணிட்டோம்.
என்ன பண்ணோம், கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கு 18 days கோர்ஸும். ஆனா ஒரு வாட்டி நான் சர்டிபிகேட் வாங்கிட்டேன், அது குழந்தைகிட்ட சொல்றேன், அதே தான் உங்ககிட்டயும் சொல்றேன். ஒரு வாட்டி சர்டிபிகேட் வாங்கிட்டேன், சர்டிபிகேட் கோர்ஸ் இல்லையே அது, இட் இஸ் நாட் சர்டிபிகேட் கோர்ஸ். கீப் அட்டெண்டிங் 18 days, கீப் அட்டெண்டிங். நல்லா தெரிஞ்சு விட, அடுத்த ஸ்லைடு என்னது என்ன ஸ்லோ எல்லாம் தெரியும். அதனால அட்டன் பண்ணிட்டே இருக்கும். எனக்கு காதல் நல்ல விஷயங்கள் தானே போடுது. ஸோ இந்த 18 days கோர்ஸும் திரும்பி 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 அட்டெண்டே பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, நல்ல ஃபவுண்டேஷன் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடும். ஸோ அது என்னது, அப்ப அந்த மாதிரி இது என்னது, அவன் பல்வேறு வித மனோநிலை, அவன் அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொண்டு, இப்ப இஸ்கான் வந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு இதுதான், ஒரு ஆர்கனைசேஷன் தான். அதுல பிரபுபாத புக்ஸ் இஸ் வெரி ஆத்தென்டிக் சொல்லிட்டு நம்ம எல்லாருமே அதை தான் ஃபாலோ பண்றோம். சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் குரு கிடையாது. இப்ப நானே குரு கிடையாது. ஐ எம் ஆல்சோ ஸ்டூடெண்ட் only as a சேவா அண்டி. நானும் எதை ஃபாலோ பண்றேன், அந்த பிரபுபாத புக்கு தான் நம்ம வந்து பாகவதமா இருக்கட்டும், பகவத்கீதா இருக்கட்டும், அதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். ஸோ ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொண்டு, மேபி ஹி இஸ் நாட் பிசிக்கலி பிரசன்ட், பட் நம்ம என்ன மாதிரி தொடர்பு கொள்றோம், அவர் எழுதின புக்கு மூலமா அவர்கிட்ட தொடர்பு கொண்டு அவரது விதிகளுக்கு உட்பட்டு வாழ்ந்தால், அவர் என்னெல்லாம் அதுல சொல்லியிருக்காளோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம அந்த மாதிரி வாழ்ந்தால் இந்த நிலையை மாற்ற முடியும். அப்ப என்ன ஃபர்ஸ்ட் படி என்னது, பகவானோட இதை நம்ம ஃபாலோ, இதுல சத்துவகுணத்துல ரைஸ் ஆனோம்னாக்கா இந்த ஆன்மீக குரு என்ன சொல்லியிருப்பாளோ அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. ஓகே, படிப்படியாக தமோ குணத்துல இருந்து சத்துவ குணத்திற்கு, நம்ம தமோ குணத்துல தான் இருக்கோம்னா என்ன, இல்ல நான் தான் நேற்றுக்கு பார்த்தேனே 17 சாப்டர்ல சொல்லியிருக்கா, இன்னைக்கு நான் வந்து எழுந்துதான் போறேன், கண்ணு அழுத்தும், அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் கண்ணு திறக்காது, பரவாயில்ல, கண்ணு தண்ணி விட்டுருந்தா இப்படி பண்ணா இப்படி ஏன்னா ஜப்பா பண்ணும்போது நம்ம பார்க்கலாம், இல்ல ஜப்பா பண்ணுவா, அப்படியே போயிட்டு தலையெல்லாம் டெஃபினட்டா நிறைய பேர் தூக்கம் தான் வருது. ஏன்னா ஃபுல் தூக்கம் ஆயிருக்காது. மேபி அவனும் 12 மணி 1 மணிக்கு தான் தூங்கிருப்பான், 3 மணிக்கு, இப்பெல்லாம் 3 மணிக்கே எந்த சொல்றாரு இவர் என்னடி பிரபுஜி. சோ 3 மணிக்கு எதுக்கணும்னா தூக்கம் போட மாட்டேங்கிறது. அப்ப இந்த அது இந்த அது மொனோட்டனஸா இருக்கா, அப்படியே தூங்கி ஆடுறாங்க. அப்ப என்ன பண்ணணும், நம்ம தான் தெரிஞ்சுக்கணும் என்ன பண்ணணும். சரி, அப்ப நம்ம 10 மணிக்கு தூங்கலாமா, வீட்டுல சௌரியம் இல்லை, அப்ப என்ன பண்ணலாம், சரி கொஞ்சம் சீக்கிரம் ஒரு சந்தி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் தூங்கி என்ன பண்ணலாம், அது ஒரு கொஞ்சம் தூக்கம் ஆயிடும் 1 hour. அப்புறம் இன்பிட்வீன் அந்த 1 hour தூங்கிட்டோம்னாக்கா அந்த ஃபுல் இது வந்துடும். அப்படி நான் சும்மா ஒரு இதுக்கு சொல்றேன். உங்க உடல் எப்படி சொல்றதோ அது வந்து நம்ம அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு we should sleep also. நல்லா தூங்கிட்டோம்னாக்கா நல்ல காத்தால வந்து ஃப்ரெஷ்ஷா பண்ணலாம். எங்க இருந்தேன்னா, ஓகே, சத்துவகுணத்திற்கு எப்படி தமோ குணத்துல இருந்தோம்னா அதுல இருந்து சத்துவகுணத்துக்கு போறதுக்கு நம்ம தான் ட்ரை பண்ணணும். ரஜகுணத்துல இருந்தோம்னா அதுல இருந்து சத்துவகுணத்துக்கு போறதுக்கு ஒருவன் தனது நிலையை மாற்றிக்கொள்ள முடியும். எப்படி முடியும், ஆன்மீக குரு என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நம்ம அது வந்து அக்செப்ட் பண்ணி நம்ம பண்ணினோம்னாக்கா நம்மளால மாறிக்க முடியும். முடிவு என்ன பண்ணீர், இயற்கையின் ஒரு குறிப்பிட்ட குணத்தின் மீதான குருட்டு நம்பிக்கை பக்குவமான நிலைக்கு உயர்ச்சி பெற ஒருவனுக்கு உதவாது. குருட்டு நம்பிக்கை, ஒரு குறிப்பிட்ட குணத்தின் மீதான குருட்டு நம்பிக்கை பக்குவமான நிலை உயர்ச்சி பெற ஒருவனுக்கு உதவாது. அந்த மாதிரி ஒரு குருட்டு நிலையில ஒரு நாளைக்கு நான் எழுந்துப்பேன், ஒரு நாளைக்கு எல்லாம் நான் சீக்கிரம் எல்லாம் பண்ணதான் செய்வேன், எல்லாம் ஆயிடும் சரியாயிடும், அதெல்லாம் அவ்வளவுலாம் சரியாகாது. நமக்கு ஒரு ஆன்மீக குரு வேணும், சொல்லியாச்சு ஐ எம் கோயிங் டு ஃபாலோ. அந்த மாதிரி நிலை அதான் நம்ம கிளாஸ் இப்ப பாக்குறோம் இல்லையா, அது இதை எழுதுறதுனால நமக்கு இல்ல எனக்கு ஐ ஹவ் டு கெட் அப், ஏன்னா ஹவ் டு ரைட் எஸ் எழுதணும். நான் வந்து ஆஃபர் பண்ணோம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணோம், 4 டைம் பண்ணோம், 5 டைம் பண்ணோம், எவ்வளவு டைம் வேணா பண்ணலாம். மோஸ்ட்லி நம்மளால 4 டைம், என்னால 4 டைம் தான் பண்ண முடியும். பட் எவ்வளவு வேணா டைம் நீங்க பண்ணலாம். நடுவுல எல்லாம் சாப்பிடுறோம், குழந்தைகளுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறோம்னா அதுவும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், நம்மளே சாப்பிடலாம். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பண்ணதான் அது அந்த மாதிரி அந்த மாதிரி எழுதுறோம்னா அந்த மாதிரி பண்ண நமக்கே ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் பண்ணணும் அப்படின்னு. சோ ஒரு குறிப்பிட்ட குணத்தின் மீதான குருட்டு நம்பிக்கை பக்குவான நிலைக்கு ஒரு உயர்ச்சி பெற ஒருவனுக்கு உதவாது. குருட்டு நம்பிக்கையோட நம்ம வந்து முன்னேறி போக முடியாது. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் உறவில் விஷயங்களை புத்தியுடன் அவன் கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பண்ணாதான் அவனால இவ்வாறு அவன் தன்னுடைய நிலையை இயற்கையின் உயர்ந்த குணத்திற்கு மாற்றிக்கொள்ள முடியும். சோ ஒரு ஆன்மீக குரு அவசியம் தேவை. எஸ், அடுத்தது யாரு, ஜானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படியும். தத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோயம் புருஷோ யோ யத் ஸ்ரத்தஸ ஏவச. சத்வ அனுரூபா இருப்பிற்கு ஏற்ப, சர்வஸ்ய ஒவ்வொருவரின் ஸ்ரத்தா நம்பிக்கை, பவதி ஆகின்றது, பாரத பரதனின் மைந்தனே, ஸ்ரத்தா நம்பிக்கை, மயா முழு, அயம் இந்த புருஷ உயிர்வாளி, யார், யத் எந்த ஸ்ரத்த நம்பிக்கை, ச இவ்வாறு, ஏவ நிச்சயமாக, ச அவன், பரதனின்
பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழாக இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். பொருளுரை: எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் ஒவ்வொருவனிடமும் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உள்ளது. ஆனால் அவன் பெற்றுள்ள இயற்கைக்கு ஏற்ப அந்த நம்பிக்கை சத்துவம், ரஜஸ் அல்லது தமஸ் என்று கருதப்படுகின்றது. இவ்வாறு தனது குறிப்பிட்ட நம்பிக்கைக்கு ஏற்ப ஒருவன் சில குறிப்பிட்ட நபர்களுடன் உறவு கொள்கிறான். இருப்பினும் உண்மை என்னவெனில் 15ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி ஒவ்வொரு உயிர்வாழியும் அவனது உண்மையான நிலையின் முழுமுதற் கடவுளின் மிகச் சிறிய அம்சம். எனவே இந்த உண்மை நிலைப்படி அவன் ஜட இயற்கையின் அனைத்து குணங்களுக்கும் அப்பாற்பட்டவன். ஆனால் பரமபுருஷ பகவானுடனான தனது உறவை மறந்து கட்டுண்ட வாழ்வில் ஜட இயற்கையின் தொடர்பில் அவன் வரும்போது ஜட இயற்கையின் பலதரப்பட்ட உறவில் தனது சுய நிலையை தானே உருவாக்கி கொள்கிறான். இதனால் தோன்றும் செயற்கையான நம்பிக்கையும் வாழ்க்கையும் பௌதிகமானவையே. அவன் தனது வாழ்வை ஏதேனும் ஒரு கருத்தில் அல்லது ஓர் உணர்வில் நடத்தினாலும் கூட உண்மையில் அவன் நிர்குண, அதாவது திவ்யமானவன் ஆவான். எனவே ஒருவன் தன்னிடமுள்ள பௌதிக களங்களிலிருந்து தூய்மை அடைய வேண்டியது அவசியம். அதன் மூலம் முழுமுதற் கடவுளுடனான தனது உறவை அவன் மீண்டும் பெற முடியும். இத்தகு கிருஷ்ண உணர்வே அச்சமற்ற நிலைக்கு திரும்பி செல்வதற்கான வழியாகும். ஒருவன் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றிருந்தால் அப்பாதை பக்குவமான நிலைக்கு அவன் உயர்வு பெறுவதற்கு உத்தரவாதமானதாகும். தன்னுணர்விற்கான இப்பாதையை அவன் மேற்கொள்ளாவிடில் இயற்கை குணங்களின் ஆதிக்கத்தால் அவன் நடத்தப்படுவான் என்பது நிச்சயம். ஸ்ரத்தா, நம்பிக்கை எனும் சொல் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் முக்கியமானது ஆகும். ஸ்ரத்தா அல்லது நம்பிக்கை என்பது சத்துவகுணத்திலிருந்து தோன்றுவதாகும். ஒருவனது நம்பிக்கை ஏதேனும் ஒரு தேவனின் மீதோ ஏதேனும் உண்டாக்கப்பட்ட கடவுளின் மீதோ ஏதேனும் மன அனுமானத்தின் மீதோ இருக்கலாம். திடமான நம்பிக்கை என்பது பௌதிகமயமான சத்துவகுண செயல்களின் பலனாக ஏற்படுவதாகும். ஆனால் பௌதிகமயமான கட்டுண்ட வாழ்வில் எந்த ஒரு செயலும் முழுமையாக தூய்மை பெற்றதல்ல. அவை கலப்படமானவை. அவை சுத்தமான சத்துவகுணத்தில் இல்லை. சுத்த சத்துவம் என்பது திவ்யமானது. அத்தகு தூய்மைப்படுத்தப்பட்ட சத்துவகுணத்தில் பரமபுருஷ பகவானின் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். ஒருவனுடைய நம்பிக்கை சுத்த சத்துவத்தில் நிலை பெறாத வரை அவனது நம்பிக்கை ஜட இயற்கையில் ஏதேனும் ஒரு குணத்தால் களங்கப்பட்டதாகவே இருக்கும். ஜட இயற்கையின் களங்கமுற்ற குணங்களின் இதயத்தை நோக்கி விரிவடைகின்றது. எனவே ஒரு குறிப்பிட்ட இயற்கை குணத்துடன் ஒருவனது இதயம் கொண்டுள்ள தொடர்பிற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை நிலை பெறுகின்றது. அவனுடைய இதயம் சத்துவகுணத்தில் இருந்தால் அவனுடைய நம்பிக்கையும் சத்துவகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அவனது இதயம் ரஜோகுணத்தில் இருந்தால் அவனது நம்பிக்கையும் ரஜோகுணத்தில் இருக்கின்றது. அவனது இதயம் இருள் நிறைந்த தமோ குணத்தில் இருந்தால் அவனது நம்பிக்கையும் அதே போன்று களங்கத்துடன் இருக்கின்றது. இவ்வாறு இவ்வுலகில் பல்வேறு விதமான நம்பிக்கை இருப்பதை நாம் காண்கிறோம். மேலும் பல்வேறு விதமான நம்பிக்கைக்கு ஏற்ப பல்வேறு மதங்களும் இருக்கின்றன. மத நம்பிக்கையின் உண்மையான கொள்கை சுத்த சத்வ குணத்தில் நிலை பெற்று உள்ளது. ஆனால் இதயம் களங்கமுற்று இருப்பதால் நாம் பல்வேறு வித மத கொள்கைகளை காண்கின்றோம். இவ்வாறு பல்வேறு வகையான நம்பிக்கைகளுக்கு ஏற்ப பல்வேறு விதமான வழிபாடுகள் இருக்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இது ஃபர்தர் என்ன சொல்றார்? பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களின் கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்கிறான். இப்ப நம்ம முக்குணங்கள் இருக்கு. அந்த முக்குணங்கள்னு அவன் எதுல எது ஓங்கி இருக்கோ அப்போ அது போல அவனோட நம்பிக்கையும் அது போல டிஃப்ரெண்ட், இட் வில் வேரி. அத அப்ப அதுல அந்த நம்பிக்கையை அவன் விருத்தி செய்கிறான். அதையே மேலும் மேலும் வளர்த்தி கொள்கிறான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் ஒவ்வொருவனிடமும் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உள்ளது. எல்லாத்தையும் ஒரு நம்பிக்கை இருக்கும். அதான் மனித ஆள் பலத்துல நம்பிக்கை இருக்கும், உங்களுக்கு தெய்வ பலத்துல நம்பிக்கை இருக்கும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் அவன் பெற்றுள்ள இயற்கைக்கு ஏற்ப சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துல அவனுக்கு எந்த இயற்கை ஓங்கி இருக்கோ அதற்கு ஏற்ப அந்த நம்பிக்கை சத்துவம், ரஜஸ், தமஸ் என்று கருதப்படுகிறது.
இவ்வாறு தனது குறிப்பிட்ட நம்பிக்கைக்கு ஏற்ப ஒருவன் சில குறிப்பிட்ட நபர்களுடன் உறவு கொள்கிறான். சத்துவகுணத்துல இருக்கிறவங்க என்னதே இப்போ சாது சங்கா எங்கெல்லாம் கிடைக்கிறது அங்கெல்லாம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணும், இங்கெல்லாம் இருக்கும். அது அந்த ஏதோ நாட்டம் போயிட்டே இருக்கும். ஏன் அந்த டைம்ல இது ஆயாச்சுப்பா, இது என்ன 2 hours உட்காந்து போகணும், இனிமே கொஞ்சம் சீரியல் பார்க்கலாம், கொஞ்சம் பிக்சர் பார்க்கலாம், கொஞ்சம் வெளியில சுத்திட்டு வரலாம், அந்த மாதிரி தோண மாட்டேங்கிறது. மோஸ்ட்லி எல்லாம் தோணாது. ஏன்னா இந்த மாதிரி இதுல இருக்கிறவங்களுக்கு கோயில் போலாமா, இல்ல ஒரு வேற ஒரு பஜனைக்கு போலாமா, அதேதான் சத் சங்கத்துக்கு தான் நம்ம நாட்டம் போயிட்டே இருக்கும், வேற ஒண்ணுத்துக்கும் போகாது. அதெல்லாம் சத்துவகுணம். ரஜகுணத்துல இருக்கிறவங்களுக்கு வேற விதமா இருக்கும், தமோ குணம் ஓங்கி இருக்கிறவங்களுக்கு வேற விதமா இருக்கும். அது இப்போ நம்பிக்கைக்கு ஏற்ப ஒருவன் ஒரு குறிப்பிட்ட நபர்களுடன் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பும் அந்த மாதிரி இருக்கும். நபர்கள் எந்த நபர்கள் கூட இப்ப நமக்கு இந்த ஊர் கதையெல்லாம் பேச மாட்டேன், நமக்கு பேச்சு தோணாது, பேசவே தோணாது. ஒரு இன்ட்ரெஸ்ட் சரி சரின்னு சொல்லிட்டு கழண்டு வந்துடுவோம். பகவானை பத்தி பேசுறது, கிளாஸ பத்தி பேசுறதுன்னா நம்ம இன்ட்ரெஸ்டா இருக்கும். இருப்பினும் உண்மை என்னவெனில் 15ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி ஒவ்வொரு உயிர் வாழியும் அவனது உண்மையான நிலையில், உண்மையான நிலை என்னது, அந்த உயிர் வாழியும் சச்சித் ஆனந்தா தான், அந்த ஆத்மாவும் அந்த பகவான்கிட்ட வந்ததுதான். அதே பகவானோட குவாலிட்டிஸ் நம்ம கிட்டே இருக்காதான் உண்மையான நிலை. முழுமுதற் கடவுளின் மிகச்சிறிய அம்சம். நம்ம பகவானுடைய சின்ன அம்சம் தான், அதுதான் நம்மளுடைய ஒரிஜினல் நேச்சர். எனவே அந்த உண்மை நிலையின்படி அவன் ஜட இயற்கையின் அனைத்து குணங்களுக்கும் அப்பாற்பட்டவன். ஆனால் பரமபுருஷ பகவானுடனான தனது உறவை மறந்து, இந்த இவ்வளவு இதற்கே மாயா அதுல சிக்கின்ற அந்த ஒரிஜினல் உறவை மறந்து கட்டுண்ட வாழ்வில் ஜட இயற்கையின் தொடர்பினால் அவன் வரும்போது ஜட இயற்கையின் பலதரப்பட்ட உறவில் தனது சுயநிலையை தானே உருவாக்கி கொள்கிறான். ஆனா மறந்து போயிட்டு திரும்பி அவன் இந்த ஜட வாழ்க்கையில ஏதோ லைக்ஸ் டிஸ்லைக்ஸ்ல கட்டுண்டு அந்த மாதிரி இதனால் தோன்றும் செயற்கையான நம்பிக்கையும் வாழ்க்கையும் பௌதிகமானவே. அப்ப இதெல்லாம் மாயில ஆல் தட் கிளிட்டர்ஸ் நாட் கோல்ட் சொல்றேன், எதெல்லாம் அட்ராக்டிவா இருக்கோ அதெல்லாம் நம்பிடுறாங்க. அதெல்லாம் தான் ஆக்சுவல் ஆனந்தம். ஒரு பெரிய பங்களா மாதிரி வாங்கிட்டோம்னா ஒரு ஆனந்தம், ஒரு பெரிய ஒரு லாட்டரி கிடைச்சா எனக்கு அவ்வளவு பணம் கிடைச்சா போறோம், ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். சோ இதெல்லாம் அட்ராக்ஷன் தான். சோ he thinks happiness will be நல்ல மொபைல் வாங்கினா ஒரு ஹாப்பினஸ், நல்ல வீடு வாங்கினா ஹாப்பினஸ். அந்த மாதிரி ஜட சம்பந்தமா உள்ளதுல எல்லாம் அவனுக்கு ஆர்வம் போயிடுறது. ஏன்னா மறந்துடுறான் பகவானோட உண்மை நிலையில, தன்னோட உண்மை நிலை என்னது மறந்து பகவான் இடத்தில் சம்பந்தம் வைக்காம பாக்கி உள்ளது இதெல்லாம் அட்ராக்டிவா இருக்கும். அதெல்லாம் ஜட இயற்கையில என்னெல்லாம் அட்ராக்டிவா இருக்கும் அதுல மாயில சிக்கன் இருக்கும். இந்த மாதிரி செயற்கையான நம்பிக்கையும் வாழ்க்கையும் பௌதிகமானது. இதெல்லாம் பௌதிக வாழ்க்கை தான். அவன் தனது வாழ்வை ஏதேனும் ஒரு கருத்தில் அல்லது ஒரு உணர்வில் நடத்தினாலும் கூட உண்மையில் அவன் நிர்குணம். என்னதான் இதெல்லாம் பண்ணாலும் அவனோட சுபாவம் எப்படி நிர்குணம், அதாவது திவ்யமானவன். அவன் ஒரு பிறக்கதான் நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னோமே, அவன் பிறந்தது எப்படி நல்ல ஒரு குணத்தோட தான் பிறந்திருக்கான். சோ ஒரிஜினல் அவனோட கேரக்டர், இந்த ஆத்மாவோட கேரக்டர் என்னது நிர்குணம், ஒரு இது களங்கம் இல்லாதக்கு உள்ள அந்த ஆத்மாதான். ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த கண்ணும் காதும் இதெல்லாம் வச்சுட்டு இந்த பௌதிக இதுல சம்பந்தப்படுத்தி படுத்தி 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 அந்த இது பண்ணிருக்கோம். we are trying to forget பகவான். அப்படி இதுல எல்லாம் அட்ராக்ஷன் பண்ணிருக்கோம். சோ எனவே ஒருவன் தன்னிடமுள்ள பௌதிக களங்களிலிருந்து இதனால் தோன்று விஜயக்கா ஓகே இங்க இருந்தேன், ஏதேனும் ஒரு கருத்தில் அல்லது உணர்வில் நடத்தினாலும் கூட உண்மையில் அவன் நிர்குணம் அல்லது திவ்யமானவன் ஆவான். எனவே ஒருவன் தன்னிடமுள்ள பௌதிக களங்களிலிருந்து தூய்மை அடைய வேண்டியது அவசியம். ஏன்னா சுத்த ஆத்மா, பியோர் சோல் சொல்றோம் இல்லையா, அந்த சுத்த ஆத்மா தான். சோ இந்த மாதிரி களங்கத்துல இருந்து அவன் விடுபடதான் வேணும். அவன் ஒரிஜினல் இதுக்கு வரணும்னா அதன் மூலம் முழுமுதற் கடவுளான தனது உறவை அவன் மீண்டும் பெற முடியும். இதுல இந்த கலங்கப்பட்ட இந்த இதுல இருந்தெல்லாம் வெளியில வந்துட்டான்னாக்க பகவான் இடத்தில் அவனுக்கு நம்பிக்கை உறவை மேன்மேடப்படுத்த முடியும். அத்தகைய கிருஷ்ண உணர்வே அச்சமற்ற நிலைக்கு திரும்பி செல்வதற்கான வழியாகும். அந்த மாதிரி ஒரு உணர்வு பகவான் இருக்கார், பகவான் பேர் அவ்வளவு நம்பிக்கை வரும்போது என்னது அச்சமில்லை. அதானே ஃபர்ஸ்ட் ஃபியர்லெஸ்னஸ் கொடுத்திருக்கான். அச்சம் போயிடும் நம்ம கிட்ட பகவான் இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கை, நல்லா ஆணித்தரமா ஒரு நம்பிக்கை வந்ததுன்னா பயமே இருக்காது. என்னாகும் ஃபியூச்சர்ல என்னாகும் ஒன்னும் ஆகாது, பகவான் இருக்காரு பார்த்துப்பார். அந்த ஒரு கான்பிடன்ஸ் அச்சமற்ற நிலைக்கு திரும்பி செல்வதற்கான வழியாகும். அதனால நம்ம ஃபியூச்சரை பத்தி அதுக்கு அப்ப நம்ம பிளான் பண்ணலாம். பட் நான் பிளான் பண்ற போடிதான் நடக்கும்னு நம்ம அந்த மாதிரி எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா அவன் இருக்கான் பெரிய பிளான் பண்றவன் மேல இருக்கும். ஆனா அதனாலதானே அர்ஜுன் சொன்னான், நீ ஒரு நிமித்த மாத்திரம். அன்னைக்கு யாரோ கேட்டாங்க இல்லையா, நிமித்த மாத்திரம்னு என்னது, நீ நம்ம எல்லாமே ஒரு கருவிதான். நமக்கு என்னெல்லாம் நடக்கும்னா ஆல்ரெடி டிசைடட். நம்ம ஒரு கருவி, இதெல்லாம் பண்ணு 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 அவ்வளவுதான். நான் ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு, உன்னோட ஃபியூச்சர் எப்படி, உன் பசங்க ஃபியூச்சர் எப்படி, உங்க அப்பா ஃபியூச்சர் எப்படி, எல்லாம் டிசைடட். அப்ப நம்ம அச்சமற்ற நிலைக்கு நம்ம போயிடுவோம். அந்த ஒரு நிலைக்கு வரணும். பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்தா அச்சமற்ற நிலை வரும்.
அந்த மாதிரி வழியா ஒருவன் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றிருந்தால் அப்பாதை பக்குவமான நிலையை அவன் பக்குவமான நிலைக்கு அவன் உயர்வு பெறுவதற்கு உத்தரவாதவான் ஆகும். வந்து அது மாதிரி கிருஷ்ண உணர்வுல இருந்தனாக்கா இதுதான் வந்து பக்குவமான நிலைன்னு சொல்லிட்டு அவனுக்கு புரிய வரும். தன் உணர்விற்கான பாதையை அவன் மேற்கொள்ளாவிடில் இயற்கை குணங்களின் ஆதிக்கத்தால் அவன் நடத்தப்படுவான் என்பது நிச்சயம். இல்லாட்டா நம்ம வந்து இந்த பௌதிக இதுல வந்து மாட்டிட்டு முடிச்சிருந்தோம். அதனால நம்ம வந்து இயற்கை குணம் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு we have to come out of that. ஸ்ரத்தா அதான் நம்பிக்கை என்னும் சொல் அப்பதத்தில் மிகவும் முக்கியமானதாகும். ஸ்ரத்தா அல்லது நம்பிக்கை என்பது சத்துவ குணத்திலிருந்து தோன்றுவதாகும். அப்ப ஸ்ரத்தா பகவான் பேர்ல ஸ்ரத்தா எப்போ வரும்? சத்துவ குணத்துல இருந்தாதான் வரும். ரஜோ குணத்துல இருந்தா பகவான் பேர்ல எல்லாம் ஸ்ரத்தா வராது. வேற டிவி சீரியல்லையோ வேற ஏதாவது அதுல எல்லாம் தான் ஸ்ரத்தா வரும். அது தம குணத்துல இருக்கிறவங்க தூக்கத்துல தான் ஸ்ரத்தா, கள்ளு குடிக்கிறதுல ஸ்ரத்தா, அந்த மாதிரி போயிடும். அப்ப பகவான் பேர்ல ஸ்ரத்தா வரணும்னாக்கா அவன் வந்து சத்துவ குணத்துல இருக்கான்னு. சோ ஒருவனது நம்பிக்கை ஏதேனும் ஒரு தேவனின் மீதோ ஏதேனும் உண்டாக்கப்பட்ட கடவுளின் மீதோ ஏதேனும் மனக்கற்பனையின் மீதோ இருக்கலாம். திடமான நம்பிக்கை என்பது பௌதிகமான சத்துவகுண செயல்களின் பலனாக ஏற்படுவதாகும். இப்ப நம்பிக்கை எப்போ வரும்? ஸ்ரத்தா தான் நம்பிக்கை. எப்போ வரும்? அந்த இது குணம் சத்துவ குணத்தினாலதான் அது வரும். ஆனால் பௌதிகமயமான கட்டுண்ட வாழ்வில் எந்த ஒரு செயலும் முழுமையான தூய்மை பெற்றதல்ல. ஆனா பௌதிகத்துல எப்படி எதுவுமே தூய்மை இல்லை, எல்லாமே கலப்படமானதுதான். அதுவும் நம்ம கட்டுண்ட வாழ்க்கையில இருக்க எல்லாமே இது கலப்படம். அந்த மாதிரி அனன்ய பக்தி இல்லாம ஏதோ ஒப்புக்கு நம்ம வந்து பக்தி பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்கும். எந்த ஒரு செயலும் முழுமையான தூய்மை பெற்றதல்ல, அவை கலப்படமானவை. நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம ரொம்ப சுத்த இதுல இருக்கணும், அதெல்லாம் கலப்படம். அவை சுத்தமான சத்துவகுணத்தில் இல்லை. சுத்த சத்துவம் என்பது திவ்யமானது. அத்தகைய தூய்மைப்படுத்தப்பட்ட சத்துவகுணத்தில் பரமபுருஷ பகவானின் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். ஒருவனுடைய நம்பிக்கை சுத்த சத்துவத்தில் நிலை பெறாத வரை அவனது நம்பிக்கை ஜட இயற்கையின் ஏதேனும் ஒரு குணத்தால் கலங்கப்பட்டதாகவே இருக்கும். சுத்த சத்துவ நிலை போறது வரைக்கும் நம்ம வந்து ஏதோ இருக்கோம் பண்ணிட்டு இருக்கோம், பகவான் நம்பிக்கை இருக்குன்னு சொல்றோம், ஆனா பயந்துட்டு இருக்கும், பண்றோம் சொல்லுவோம், அப்புறம் பொறாமையும் இருக்கும், ஏதோ பண்றோம் சொல்றோம், கோபம் வரும், எல்லாம் இருக்கும். அப்ப அதுல விடுபட்டோம்னா சுத்த சத்துவ நிலைக்கு போயிட்டோம்னா இதெல்லாம் ஒண்ணுமே இட் வில் நாட் அஃபெக்ட் அஸ். அவன் அந்த நிலைக்கு எப்படி போனோம்னு சொல்லிதான் பார்க்கும். அவனது நம்பிக்கை ஜட இயற்கையின் ஏதோ ஒரு குணத்தால் கலங்கப்பட்டுட்டேதான் இருக்கும். ஜட இயற்கையின் களங்கமுற்ற குணங்கள் இதயத்தை நோக்கி விரிவடைகிறது. எனவே ஒரு குறிப்பிட்ட இயற்கை குணத்துடன் ஒருவனது இதயம் கொண்டுள்ள தொடர்பிற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை நிலை பெறுகின்றன. அப்ப அவனுக்கு வந்து ஒரு இயற்கை குணம் இருக்குமேதான், முன்பிறவியோட ஏதோ குணம், அதுக்கு முன்னாடியோட ஒரு குணம் எல்லாமே சேர்த்து அக்யூமுலேட் ஆயிட்டு அவனோட ஒரு குணம் இருக்கும், அவனுக்கு பிறவி குணம். அந்த குணம் அப்ப இந்த பந்தப்பட்ட இந்த மெட்டீரியல் நேச்சர்ல அந்த குணமும் சேர்ந்து இன்னும் பலப்படுத்தி அவன் வந்து போயிட்டு இருப்பான். So, but freedom இருக்கு, we can come out of it. அது வந்து பகவான் சரணடைகிறது தான் நம்பிக்கை நிலை. அப்போ நம்பிக்கை அந்த மாதிரிதான் இதாகுது. அப்புறம் அவனுடைய இதயம் சத்துவகுணத்தில் இருந்தால் அவனுடைய நம்பிக்கையும் சத்துவகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அவனது இதயம் ரஜோகுணத்தில் இருந்தால் அவனது நம்பிக்கையும் ரஜோகுணத்தில் இருக்கிறது. அவனது இதயம் இருள் நிறைந்த தமோகுணத்தில் இருந்தால் அவனது நம்பிக்கையும் அதே போன்ற களங்கத்துடன் இருக்கின்றது. இவ்வாறு இவ்வுலகில் பல்வேறு விதமான நம்பிக்கை இருப்பதை நாம் காண்கிறோம். மேலும் பல்வேறு விதமான நம்பிக்கைக்கு ஏற்ப பல்வேறு மதங்களும் இருக்கின்றன. மத நம்பிக்கையின் உண்மையான கொள்கை சுத்த சத்துவ குணத்தில் நிலை பெற்றுள்ளது. அதுதான் வந்து ஆக்சுவல் நிலைமைன்னு பகவான்கிட்ட இவ்வளவு நம்பிக்கையோடு நம்ம வந்து சரணடைகிறது. பகவான்கிட்ட சரணடைந்துன்னு அது அவர் வைக்கிறதா சட்டம், எல்லாமே அவருக்கு நம்ம அடிப்பணிந்து அவருக்கு சேவை பண்றதுதான். we are all the servitor of the Lord and servitor of the Lord. யாரு அவருக்கு சேவை பண்றாலோ அவளுக்கு நம்ம சர்வ பண்ணணும். அதுதான் நம்ம ஒரிஜினல் நேச்சர். அந்த மாதிரி வந்து அதுதான் ஆக்சுவல் நம்ம பண்ணணும். ஆனால் இதயம் கலங்கப்பட்டு இருப்பதால் நாம் பல்வேறு வித மத கொள்கைகளை காண்கின்றோம். இவ்வாறு பல்வேறு வகையான நம்பிக்கைகளுக்கு ஏற்ப பல்வேறு விதமான வழிபாடுகள் இருக்கின்றன. அப்ப சொல்றார் பகவான் இதான் ஆன்சர் பண்ணியிருக்காரு. அதனால நிறைய வழிபாடு எல்லாம் இருக்கு, நிறைய விதவிதமா இருக்கு. இன்னும் ஒருத்தர் அந்த மாதிரி வந்து வளர்த்துன்னு விட்டணும். முன்னாடி குணங்கள் அப்புறம் சூழ்நிலை எல்லாமே அதுவும் பண்ணும் இதுவும் பண்ணும். அந்த ஒரு இப்ப என்னது இப்ப நேதைக்கு முந்தானத்தை என்ன சொல்லியிருக்காங்களோ அது பண்ணாம இப்ப இன்னைக்கு என்ன சாட்டர்டே உபவாசம் எவ்வளவு பேர் இருப்பாங்க. சனீஸ்வர பகவானுக்கு இருக்கே, நாளை சூரிய கடவுளுக்கு இருக்கு, அதெல்லாம் ஸ்கிரிப்சர்ல சொல்லியிருக்காங்களா தெரியாது, அதெல்லாம் கொடுத்துலதான் நினைக்கிறேன் நான். ஐ நாட் வெரி ஷுர். பட் அதெல்லாம் கொடுக்கலன்னா நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் தான். சோ இதை வந்து அக்கார்டிங் டு அவர் நேச்சர்னாலதான் அதெல்லாம் வருது. எஸ், யாரு படிக்கலாமா? 6:30 மணி வரைக்கும் படிக்கலாமா மாதாஜி? படிக்கலாம் மாதாஜி, 6:30 மணி வரைக்கும் படிக்கலாம். அதையும் படிக்கலாம் மாதாஜி. ஓகே, யார் நெக்ஸ்ட்? ஜெயந்தி மாதா, நீங்க தான் படி. ஹரே கிருஷ்ணா. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷராசாம்சி ராஜசக
प्रेतान् भूतगणां चान्ये யஜந்தே தாம் சஜ்ஜனஹா. யஜந்தே வழிபடுகின்றனர். சாத்விகா சத்வ குணத்தில் இருப்பவர்கள். தேவான் தேவர்களை. யக்ஷர சாம்சி அசுரர்களை. ராஜச ரஜோகுணத்தில் இருப்பவர்கள். பிரேதான் பேய்கள். பூதகணங்கள். ச மற்றும் அன்யே பிறர். யஜந்தே வழிபடுகின்றனர். தாமச தமோகுணத்தில் ஜனா மக்கள். சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். பொருளுரை. இந்த ஸ்லோகத்தில் வழிபடுவர்களின் வெளிப்புற செயல்களின் அடிப்படையில் பரமபுருஷ பகவான் அவர்களை பல்வேறு விதமாக விவரிக்கின்றார். சாஸ்திர விதிகளின்படி பரமபுருஷ பகவான் மட்டுமே வழிபடத்தக்கவர். ஆனால் சாஸ்திர விதிகளை நன்கு அறியாத அல்லது அதில் நம்பிக்கை இல்லாத நபர்கள் ஜட இயற்கையின் முக்குணங்களில் தங்களுடைய குறிப்பிட்ட நிலைகளுக்கு ஏற்ப பல்வேறு விஷயங்களை வழிபடுகின்றனர். சத்வகுணத்தில் இருப்பவர்கள் பொதுவாக தேவர்களை வழிபடுவர். தேவர்கள் என்றால் பிரம்மா, சிவன் உட்பட இந்திரன், சந்திரன், சூரிய தேவன் போன்றவர்களை குறிக்கும். பல்வேறு தேவர்கள் உள்ளனர். சத்வகுணத்தில் இருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட தேவரை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வழிபடுகின்றனர். அதுபோலவே ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். 2ஆம் உலக போரின் போது கல்கத்தாவில் இருந்த ஒரு மனிதன் போரின் காரணத்தால் கருப்பு சந்தையில் ஈடுபட்டு பெருமளவு செல்வத்தை சேர்த்திருந்தான். அதற்கு நன்றி கூறும் முறையில் அவன் ஹிட்லரை வழிபட்டது என் நினைவில் உள்ளது. இவ்வாறு ரஜோகுணத்திலும் தமோகுணத்திலும் இருப்பவர்கள் பொதுவாக வலிமை வாய்ந்த மனிதனை கடவுளாக தேர்ந்தெடுக்கின்றனர். யாரை வேண்டுமானாலும் கடவுளாக வழிபடலாம் என்பதும் ஒரே பலன்களை அடையப்படும் என்பதும் அவர்களது எண்ணம். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அத்தகு தெய்வங்களை உண்டாக்கி வழிபடுகிறார்கள் என்றும், இருளான தமோகுணத்தில் இருப்பவர்கள் இறந்து போன ஆவிகளை வழிபடுகின்றார்கள் என்றும் இங்கே தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. சில நேரங்களில் இறந்து போன மனிதனின் சமாதியை மக்கள் வழிபடுகிறார்கள். உடலுறவு குறித்த தொண்டும் இருண்ட குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. அதுபோல இந்தியாவின் சில குக்கிராமங்களில் பேய்களை வழிபடும் சிலரும் இருக்கின்றனர். கீழ்நிலை மக்கள் சில நேரங்களில் காட்டிற்கு செல்கின்றனர். அங்கு ஏதேனும் ஒரு மரத்தில் பேய் வசிப்பதாக அவர்கள் அறிந்து கொண்டால் அந்த மரத்தை வழிபட்டு பலி கொடுப்பதை நாம் இந்தியாவில் கண்டுள்ளோம். இத்தகு பலதரப்பட்ட வழிபாடுகள் உண்மையில் தெய்வ வழிபாடு அல்ல. தெய்வ வழிபாடு என்பது சுத்த சத்துவ குணத்தில் திவ்யமாக நிலை பெற்றுள்ள நபர்களுக்கானதாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் 4.3.23 சத்வம் விசுத்தம் வாசுதேவ சப்திதம். சுத்த சத்துவ குணத்தில் ஒருவன் நிலை பெறும் போது அவன் வாசுதேவரை வழிபடுகின்றான் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது ஜட இயற்கையின் குணங்களில் இருந்து முழுமையாக தூய்மை பெற்று திவ்யமான தலத்தில் நிலை பெறுபவர்கள் பரமபுருஷ பகவானை வழிபட முடியும் என்பதாகும். அருவவாதிகள் சத்துவ குணத்தில் நிலை பெற்றிருக்க வேண்டியவர்கள். அவர்கள் 5 தேவர்களை வழிபடுகின்றனர். அவர்கள் விஷ்ணுவை பற்றி சொந்த தத்துவத்தை உருவாக்கி அந்த விஷ்ணுவை வழிபடுகின்றனர். விஷ்ணு பரமபுருஷ பகவானின் விரிவாங்கம் ஆவார். ஆனால் பரமபுருஷ பகவானின் மீது உண்மையான நம்பிக்கை இல்லாத அருவவாதிகள் விஷ்ணுவின் உருவம் அருவ பிரம்மனின் மற்றொரு தோற்றம் என்று கற்பனை செய்து கொள்கின்றனர். அதுபோல ரஜோகுணத்தில் உள்ள அருவத்தின் உருவமே பிரம்மதேவர் என்றும் கற்பனை செய்கின்றனர். இவ்வாறு 5 விதமான தெய்வங்கள் வழிபடத்தக்கவர்கள் என்று இவர்கள் சில சமயங்களில் விவரிக்கின்றனர். இருப்பினும் அருவ பிரம்மனே உண்மையான சத்தியம் என்று அவர்கள் எண்ணுவதால் வழிபடத்தக்க எல்லா விஷயங்களையும் அவர்கள் இறுதியில் புறக்கணிக்கின்றனர். முடிவு என்னவெனில், தெய்வீக இயற்கையில் உள்ள நபர்களுடன் உறவு கொள்வதால் மட்டுமே ஜட இயற்கையின் பல்வேறு குணங்களில் இருந்து ஒருவன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சத்துவகணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார். இப்ப நம்ம எல்லாருமே அப்படிதான் என்ன பண்றோம், நம்ம வந்து பேய் பிசாசு எல்லாம் நம்ம பண்ண மாட்டோம் இல்லையா. நம்ம என்ன பண்ணுவோம், இதுலதான் பகவானை ஆனா எந்த தேவர்களை வேணா நம்ம பண்ணுவோம். நான் நாளைக்கு சூரிய கடவுளும் பண்ணுவோம். ஏன்னா எல்லாம் நம்ம முன்னாடி நிறைய வருஷமா அதை பண்ணி நம்ம அதை தான் பண்றோம். இப்ப தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் என்னது, அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதகணங்களையும் பிளாக் மேஜிக் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அவங்க எல்லாம் அந்த மாதிரி ராத்திரி எல்லாம் மரத்தை சுத்துறது என்னவோ பண்ணுவாங்க தெரியாது. சோ இப்பதத்தில் வழிபடுபவர்களின் வெளிப்புற செயல்களின் அடிப்படையில் அவ என்னெல்லாம் பண்றாங்க வெளிப்புறமா அவுட்வர்ட்லி வாட் எவர் தே ஆர் டூயிங் அதை பத்தி கொடுத்திருக்கு. பரமகிருஷ்ண பகவான் அவர்களை பல்வேறு விதமாக விவரிக்கின்றார். பகவான் வந்து அப்படி பிரித்து வச்சிருக்கார். சாஸ்திர விதிகளின்படி பரமபுருஷ பகவான் மட்டுமே வழிபடத்தக்கவர். The root of everything is கடவுள் கிருஷ்ணர் தான்.
அவரைதான் ஆக்சுவலி வழிபடணும். ஆனா என்ன பண்றாங்க, வேற தன்னுடைய இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுவாங்க. சோ பகவான் மட்டுமே வழிபடத்தக்கவர். ஆனால் சாஸ்திர விதிகளை நன்கு அறியாது அல்லது அதில் நம்பிக்கை கொள்ளாத நபர்கள், இப்ப எவ்வளவு பேர் தான் பகவத்கீதை படிச்சிருக்காங்க. பகவத்கீதை படிச்சா நமக்கு இவ்வளவு எல்லாம் இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு தெரியவே தெரியாது. எல்லாம் படிக்கதான் நமக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு நம்பிக்கை இருந்து இப்போ பண்றோம், இல்லன்னு இல்ல, பட் ஒரு தெரியும் நமக்கு. we are aware. ஓ கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் ரூட். ஆனா நான் அது பண்ணலாமே, அதுவும் பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. தேவி தான். எனக்கு ஒரு டவுட்டுங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இப்ப நம்ம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து பரமபுருஷரை மட்டும் கும்பிடணுங்கிறாங்க. ஆனா பகவான் தான் வந்து சிவனையும் விஷ்ணு சாரி பிரம்மா, சிவன், அம்பிகை எல்லாத்தையும் அவருதாங்க மாதாஜி படைச்சிருக்காரு. அப்ப நம்ம அவங்கள கும்பிடுறதுல என்னங்க மாதாஜி தப்பு? பகவான் படைச்சவங்க தானே அவங்க எல்லாம். சொல்லவே இல்லையே மாதாஜி, அதுதான் நான் சொல்றேன். இல்ல இவங்க இதுல சொல்றாங்க இல்லைங்க மாதாஜி, இந்த இதுல இஸ்கான்ல வந்து பொதுவாவே கிருஷ்ணரை மட்டும்தான் கும்பிடணும். யாரு சொல்றாங்களோ அவங்கள விட்டுடுங்க. ஏன்னா அவளும் பாதிதான் புரிஞ்சுட்டு இருக்கா. எங்கேயுமே வந்து பகவான் சொல்றாரு, அதெல்லாம் இன்டைரக்ட் வே ஆஃப், அது ஒரு ஸ்லோகத்துல வருது, இன்டைரக்ட் வே பண்றான், அது சரியில்லை சொல்றாரு. ஏன் அது சரியில்லை சொல்றாருன்னா, அவளுக்கு நம்பிக்கை இல்லாம, கிருஷ்ணர் பேர்ல நம்பிக்கை இல்லாம, நான் அம்பிகை தான் இப்ப அதான் அதுக்குதான் வந்துருக்கு. இப்ப அடுத்தது இப்ப கோகுலாஷ்டமி ஆயிடுத்து இல்லையா, ஆயிடுத்து. நல்ல கோகுலாஷ்டமி எல்லாம் கொண்டாடணும். அடுத்த கணபதி வரும்போது அதுவும் நல்ல கோலாகலமா நம்ம பண்ணுவோம். அடுத்த நவராத்திரி வரும், அம்பிகையும் நல்லா கொண்டாடுவோம். பண்ணக்கூடாதுன்னு சொல்றது அவளுக்கு அவ்வளவுதான் மூளை. பண்ணக்கூடாது அவர் சொல்லவே இல்லை, தாராளமா பண்ணுங்க. ஆனா என்னது ஒண்ணு மாத்திரம் நம்ம புரிஞ்சுக்கணும், ரூட் என்னது, கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் தான் இவர்கிட்டேந்து வந்தது. இந்த கிளைகள் எல்லாம் ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி, அதுதானே தவிர பண்ணக்கூடாதுன்னு எங்கேயுமே கொடுத்தது இல்ல மாதாஜி. ஆனா அவ வந்து பண்றது தவறு கொடுத்திருக்காரு. எஸ், ஒரு பகவத்கீதையில தவறு. அது ஏன் தவறு கொடுத்திருக்காருன்னா, அவ வந்து டோட்டலி நம்பிக்கை அதுலதான். சிவன் எல்லாம் ஐ மீன் இது கிருஷ்ணர் எல்லாம் இல்ல நமக்கு. இந்த இவர் தான் என்னது, ஒரு கணபதி தான், ஐயப்பன் தான், அம்பாள் தான், இந்த மாதிரி இருக்கிறவங்க அதெல்லாம் கொஞ்சம் ஒரு அந்த இது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க பகவத்கீதை. நம்ம இஸ்கான்ல யாரும் அந்த மாதிரி சொல்லிட்டா அவ இன்னும் புரிஞ்சுக்கல. இஸ்கான்ல இருக்கு. அப்ப இஸ்கான்ல இருக்கிறவா காவிய உடை உடுத்தின்னு இருக்கா, அவ ரொம்ப வருஷமா இஸ்கான்ல இருக்கான்னா அவளுக்கு எல்லாம் ஞானம் இருக்குன்னு நம்ம இது நினைக்க கூடாது. they still not understood. அவளுக்கு திரும்பி அவ பகவத்கீதை எல்லாம் படிக்கதான். அதனால வந்து அந்த மாதிரி சொல்றாலே நம்ம சரி, அவளுக்கு அவ்வளவுதான் அறிவு. நம்ம பண்றது பண்ணலாம். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அது பண்ணுங்க. ஆனா பேக் ஆஃப் யுவர் மைண்ட் என்ன வேணும், நம்ம ஒரு பழக்க தோஷத்தை அது பண்ணிட்டு இருக்கோம், அதுல நம்பிக்கை இருக்கு. ஆனா எனக்கு தெரியும் கிருஷ்ணரை வழிபட்டா லக்ஷ்மி தேவியும் கூட வருவா. லக்ஷ்மி தேவிக்கு நான் செப்பரேட்டா பண்ணிட்டு தான் இருக்கேன். எல்லா வெள்ளிக்கிழமையும் நான் வந்து பண்ணிட்டு தான் இருப்பேன், நோ ப்ராப்ளம். ஆனா கிருஷ்ணரை வழிபட்டோம்னா கிருஷ்ணரும் வருவார், கூட லக்ஷ்மி தேவியும் வருவா. நான் இந்த வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணனால்தான் இந்த லட்சுமி தேவி வருவா அப்படி கிடையாது. கிருஷ்ணரையும் நான் நம்புறேன், அப்ப கூட லட்சுமி தேவியும் வருவா. அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு. கிருஷ்ணர் பேர்ல நம்பிக்கை இருப்பா. அதுதான் சொல்ற வந்தேன், அதுக்குள்ள நீங்களே கேட்டுட்டு. ஹரே கிருஷ்ணா. அதுல நன்கு ஆனால் சாஸ்திர விதிகளை நன்கு அறியாத அல்லது அதை நம்பிக்கை கொள்ளாத நபர்கள் ஜட இயற்கையின் குணங்களில் தங்களுடைய குறிப்பிட்ட நிலைகளுக்கு ஏற்ப பல்வேறு விஷயங்களை வழிபடுகின்றனர். யாரோ சொன்னா எவாளோ சொன்னான்னு சொல்லிட்டு இப்ப நிறைய இருக்கு. இப்ப நிறைய பேர் இப்ப உமா மாதாஜி இருந்திருக்காங்களா, வந்தாங்க, நடுவில் போயிட்டாங்க. உமா மாதா இப்பதான் இந்த இதுக்கெல்லாம் சாய்பாபா இதுக்கெல்லாம் விடுறோம். அவளுக்குலாம் ஒரு பவர் இருக்கு. சத்ய சாய்பாபா இருக்கட்டும், எல்லாம் ராகவேந்திர இவெல்லாம் இருக்கட்டும், அவள்லாம் ஒரு ஹியூமன் பீயிங்கா பிறந்து இது பண்ணி ஏதோ ஒரு மிஸ்டிக் பவர்ல அவங்களும் சமாதியாகி இறந்திருக்காங்க. நம்மளை விட பாக்குறதுக்கு அவங்களும் பெரிய ஒரு இது லெவல்ல தான் இருந்தாங்க. பட் கிருஷ்ணரை விட்டுட்டு அவங்கள வழிபடுறதுதான் தப்பு. அப்ப இவங்க நான் ஷிரடிக்கு தான் போவேன், எனக்கு ஷிரடி சாய்பாபா தான், எல்லா பேர்ல எல்லாம் சாய் போட்டுப்பாங்க, எல்லாம் ஒரு மாதிரி எல்லாம் இருப்பாங்க சில பேர். அவ கிருஷ்ணரையே இது வழிபடாம ஒன்லி சாய்பாபா அந்த மாதிரி வேண்டாம் தான் சொல்றேன். சோ அததான் வந்து இப்ப குறிப்பிட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தங்களுடைய குறிப்பிட்ட நிலைகளுக்கு ஏற்ப பல்வேறு விஷயங்களை வழிபடுகின்றனர். சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் பொதுவாக தேவர்களை வழிபடுகிறார். தேவர்கள் என்றால் பிரம்மா, சிவா எல்லாம் உட்பட இந்திரன், சந்திரன், சூரியன் எல்லாத்தையும் வழிபடுவாங்க போன்றவர்களை குறிக்கும். பல்வேறு தேவர்கள் உள்ளனர். சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட தேவரை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வழிபடுகின்றனர். நான் வந்து இப்ப சனிதேவன், இப்ப நான் தான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சனிக்கிழமை விரதம் இருக்கிறவளா இருக்கா. ஏன் சனிதேவன் ரொம்ப உக்ரம். அவர் வந்து 2.5 வருஷம் நோன்பு இல்லையா, வெறும் கணக்கு உண்டே இல்ல, 7 வருஷம் 7.5 நாட்டு சனி 2.5 வருஷம் நல்லது பண்ணுவார். அப்புறம் ஒரு உக்ரம் வந்து ரொம்ப இது பண்ணுவார். அவர் ஸ்லோவா தான் போவார். ரொம்ப என்னெல்லாமா நானும் கேட்டிருக்கேன். இட் இஸ் நாட் தட் நான் வந்து இஸ்கான்ல வந்துட்டு இஸ்கான் முன்னாடி ரொம்ப நல்லவள் கெட்டவள் இல்ல. இஸ்கான் வந்த அப்புறம் தான் கொஞ்சம் ஒரு அறிவு வந்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி எனக்கும் ஒரு இது இருந்தது. ஓ அப்படியா, எனக்கு இந்த சனி பகவானுக்கு எல்லாம் பண்ணணுமா, பண்ண மாட்டேன், என்ன நேரம் இருக்காது.
வேலை வேலை. ஓ அப்படியெல்லாம் பண்ணுமா, ஓ அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்களா, பண்றாங்களா அப்படிலாம் கேட்டிருக்கேன். நிறைய பேர் பண்றாங்க அப்படின்னு. பட் அதெல்லாம் அவசியம் இல்லைன்னா இங்க வந்து சொன்னது. சூரிய தேவன் போன்றவர்களை குறிக்கும் பல்வேறு தேவர்கள் உள்ளனர். சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட தேவரை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்கு, ஏதோ நோக்கம் இருக்கும். பணம் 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 வேணும், அதை பண்ணிட்டே இருப்பான். எது லட்சுமி பூஜனம். வேற யாரும் பணம் கொடுக்கறதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட் லட்சுமி தேவி. அப்ப லட்சுமியை வழிபட்டுட்டே இருப்பா. எந்த மாசம் எப்ப வேணா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை லட்சுமி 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 பண்ணும். பதவி உயர்ப்பு ஒண்ணு, அப்புறம் இல்ல குழந்தைகள் கல்யாணம் பண்ணும் ஒண்ணு. யாரோ சிவனுக்கு எங்க பில்டிங் முன்னாடி பில்டிங்ல யங் கேர்ள்ஸ் எல்லாம் விட சிவனுக்கு பால் அபிஷேகம் பண்றோம். எனக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் லேட்டர் ஐ திங்க் அவெல்லாம் பெரிய ஸ்கூலுக்கு எல்லாம் போக ஆரம்பிச்சு. ரொம்ப எனக்கே ஒரு 35 வயசு ஆயிடுத்தப்போ அப்பதான் தெரிஞ்சது. ஓ இவெல்லாம் வந்து ஜஸ்ட் ஸ்கூல் கோயிங் கிட்ஸ் ஆல்சோ 8th 9th படிக்கிறவங்க போயிட்டு சிவனுக்கு காத்தால அவ போயிட்டு பால் என்னன்னா நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கும். ஓ இப்படி எல்லாமும் இருக்கா அப்பதான் தெரிஞ்சது. ஐயோ நான் அன்னைக்கே பண்ணிருக்கலாம். அந்த மாதிரி எது யாரு கட்டுக்கதை இதெல்லாம் தெரியாது. மேபி இருக்கலாமா இருக்கும் தெரியாது. பட் அதெல்லாம் ரொம்ப நம்பிக்கையோட அவங்க பண்ணுவாங்க. சோ குறிப்பிட்ட தேவரை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக, அதுதான் எனக்கு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வழிபடுகின்றனர். அது போலவே ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். ஒரு குறிப்பிட்ட என்ன அசுரர்கள் இந்த மனித உருவத்துல இருக்கிற அசுரர்கள் தான். அவனை வழிபட்டேன்னாக்கா எனக்கு காலேஜ் அட்மிஷன் கிடைக்கும். ஏன்னா நல்ல பெரிய ஒரு புள்ளி நம்ம இதுல கார்பரேட்டரா இருக்கான். வந்து டெய்லி ஒரு மாதிரி அவருக்கு நமஸ்காரம் பண்ணி, ஐயா நமஸ்காரம் ஐயா எப்படி இருக்கீங்க ஐயா, நான் நல்லா இருக்கேன். இப்போ நீ எப்போ பார்த்தாலும் என்ன வந்து நமஸ்காரம் பண்றேன். சரி என்னப்பா எனக்கு அந்த காலேஜ் அட்மிஷன் வேணும். அதுக்கு என்ன நோ ப்ராப்ளம், உனக்கு நான் சீட் வாங்கி கொடுத்துடுறேன், என்னோட கோட்டால இருக்கு. எதையாவது இந்த மாதிரி ஏதாவது இருக்குமே, அது ஸ்டோரி அடிக்கின்றே போலாம் நம்ம. சோ இந்த மாதிரி அப்ப இந்த அசுரர்கள்னா இந்த மாதிரிதான் மனிதர்களை நம்பி அந்த பலத்தை நம்பின்னு இருப்பாங்க. அவங்க வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க காரியம் மாறுது வரைக்கும் யாரை வேணா கூழ் கும்பிடு போட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. 2ஆம் உலக போரின் போது நான் கொடுத்திருக்கேன். 2ஆம் உலக போரின் போது கல்கத்தாவில் இருந்த ஒரு மனிதன் போரின் காரணத்தால் கருப்பு சந்தையில் ஈடுபட்டு பெருமளவு செல்வத்தை சம்பாதித்தான், சேர்த்திருந்தான். அப்ப அவன் என்ன பண்றான், அதற்கு நன்றி கூறும் முறையில் அவன் ஹிட்லரை வழிபட்டான். ஹிட்லர்னா அவ்வளவு வந்து மோசமா பிஹேவ் பண்ணிருக்கான். அதனால ஹிட்லரை கூட அவன் வந்து ஏன்னா போரே அவனாலதானே கிடைச்சது. அந்த மாதிரி போர் புரிஞ்சதுனாலதான் நான் வந்து பணம் சம்பாதிச்சேன்னு சொல்லிட்டு ஹிட்லர் கூட அவன் வந்து வழிபட்டான். சோ அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களாம் வந்து ரஜோகுணத்துல ரொம்ப ஆர்வம், பேரார்வம், நான் எனக்கு அந்த மாதிரி இருக்கு. என்ன நினைவில் உள்ளது பகவான் அவருக்கு பிரபுபாத கதையெல்லாம் நினைவு வந்துதான். இவ்வாறு ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் இருப்பவர்கள் பொதுவாக வலிமை வாய்ந்த மனிதனை கடவுளாக தேர்ந்தெடுக்கின்றனர். ஆளுபலம், பணபலம் எல்லாம் இருக்குமே, அவளையெல்லாம் ரொம்ப தெய்வமா கருதிட்டு அவளையே வழிபடுவாங்க. யாரை வேண்டுமானாலும் கடவுளாக வழிபடலாம் என்பது ஒரே பலன்களை அடையப்படும் என்பது அவர்களின் எண்ணம். பகவானை வழிபடுறதை விட இவ்வாறு முதலும் தெரியாது. அவனுக்கு போயிட்டு இப்ப எல்லாம் பண்ணி கொடுத்தோம்னாக்கா அவன் தான் எனக்கு எல்லாம் அட்மிஷன் வாங்கி கொடுப்போம். பகவானை நம்பி எங்க தெரியும் அட்மிஷன் கிடைக்குமான்னு தெரியாது எப்படின்னு. அரே கிருஷ்ணா, நான் என்ன சொல்லுவேன், அவர் அட்மிஷன் கொடுக்கலன்னு அது ஒரு நல்லதுக்கு தான். வேற எதுக்கும் நம்மளை தயார் பண்ற அதுல அட்மிஷன். ஓகே பணம் கிடைக்கலையா, பணம் வேண்டி நான் வந்து வழிபட்டேன், பணம் கிடைக்கலையா எனக்கு கிடைக்க கூடாதுன்னு தான் எண்ணம். சித்தம் பகவானோட அந்த மாதிரிதான் ஒரு எண்ணம். அப்ப ஏதோ ஒரு நல்லதுக்கு வேண்டிதான் அந்த பணம் கிடைக்க கூடாதுன்னு அவர் பண்ணிக்க. இந்த மாதிரி ஒரு அறிவு நமக்கு வந்து அது வந்து அனுபவப்பட்டதும் வரும். அது சின்ன வயசுல வந்து கொடுத்துனாக்க ரொம்ப நல்லது. அனுபவப்பட்டு சின்ன வயசுல வந்துருக்குன்னா ரொம்ப நல்லது. அப்புறம் பெரியவாளாச்சுன்னா அது ஈஸியா நமக்கு வந்து வந்துடும். ஹரே கிருஷ்ணா. எங்கேயோ எடுத்து பார்ப்போம். என்னது யாரை வேண்டுமானாலும் கடவுளாக வழிபடலாம். ஏன்னா காரியமான அவ்வளவுதானே. அப்ப அந்த ஆளால காரியமாச்சுனாக்கா அவன் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வழிபடுவாங்க என்பதும் ஒரே பலன்களை அடைப்படும் என்பது அவர்களின் எண்ணம். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அத்தகைய தெய்வங்களை உண்டாக்கி வழிபடுகிறார்கள் என்றும், இருளான தமோ குணத்தில் இருப்பவர்கள் இறந்து போன ஆவிகளை வழிபடுகிறார்கள். இந்த பித்ரு தோஷம் எல்லாம் சொல்லுவா. அப்ப பித்ருக்களுக்கு வேண்டி இறந்து போன ஆத்மாக்கள் வேண்டி எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க சாபம் எல்லாம் ரொம்ப பலிச்சுவோம். அவங்க வந்து இதா பண்ணிடுவா, குடும்பமே நாசம் மாறாப்பல் எல்லாம் தெரியாது. ஐ டோன்ட் நோ ஹவ் ஃபார் இட் இஸ் ட்ரூ. பட் நமக்கு அதுல எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் இருக்கார் போறோம் அப்படின்னு நினைச்சு நம்ம அதை பண்ணினாலே போறோம். You may not be very intelligent to know all that. சிம்பிளா நம்ம வந்து இக்னோரண்டாவே இருந்துடலாம். சில நேரங்கள் இறந்து போன மனிதனின் சமாதியை மக்கள் வழிபடுகிறார்கள். இது அது போல ஒரு இப்போ கிறிஸ்டியன்ஸ்ல அவங்க வந்து சமாதியில போயிட்டு ஃபிளவர் எல்லாம் வச்சு இதுல அது கொடுத்துருக்க பண்றாங்க. நம்ம இதுல அதெல்லாம் எரிய விட்டு எல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கு மேல புல் எல்லாம் முளைஞ்சு எல்லாம் ஆயிடுத்து. அப்போ அங்க போயிட்டு எல்லாம் அதெல்லாம் பண்றதுலாம் ரொம்ப அது அவசியமே இல்லை. தப்பு நான் ரைட்டு சொல்றது இல்லை, அதெல்லாம் அவசியம் இல்லை, கொடுக்கவே இல்லை. இங்க உடலுறவு குறித்த தொண்டும்
இருண்ட குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. அதுபோல் இந்தியாவில் சில குக்கிராமத்தில் பேய்களை வழிபடும் சிலரும் இருக்கின்றனர். கீழ்நிலை மக்கள் சில நேரங்களில் காட்டிற்கு செல்கின்றனர். அங்கு ஏதேனும் ஒரு மரத்தில் பேய் வசிப்பதாக அவர்கள் அறிந்து கொண்டால் அந்த மரத்தை வழிபட்டு பலி கொடுப்பதை நாம் இந்தியாவில் நிறைய பேர் பலியும் ஆட்டு பலியா இல்ல இந்த மாதிரி நரபலியே கொடுக்குறான். மனிதர்களே கொன்னு ஏதோ பலி கொடுத்தேன் அப்படிம்பாங்க. இத்தகைய பல எங்க எழுதிருக்கு தெரியாது. ஆனா they believe இன்னமும் இருக்கு. நம்ம இந்தியால படிப்பறிவு கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனாலதான் எல்லாரும் we are not all qualified இல்லையா. குவாலிபிகேஷன் எல்லாரும் கான்வென்ட் எஜுகேட்டட் அது இல்ல. ஒரு அறிவுன்னு ஒண்ணு வேணும் இல்லையா. ஏதோ ஒரு இது கொஞ்சமாவது ஒரு அறிவு நம்ம ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் இருந்தா கூட போதும். அப்ப நமக்கு இதெல்லாம் போய் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அறிவு எங்க போட்டேன். பலி கொடுப்பதை இந்தியாவில் பார்க்கிறோம். தெய்வ வழிபாடு என்பது சுத்த சத்த குணத்தில் திவ்யமாக நிலை பெற்றுள்ள அவர்களுக்கானதாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் 4.3.23 சத்வம் விசுத்தம் வசுதேவ சப்திதம் சுத்த சத்த குணத்தில் ஒருவன் நிலை பெறும்போது அவன் வாசுதேவரை வழிபடுகிறான் என்று கூறப்படும். யாரு சத்துவ குணத்தில் இருக்காங்களோ அது சுத்த சத்துவத்தில் இருக்கிறவங்கதான் கிருஷ்ணரை வழிபடுவான். வாசுதேவரை வழிபடுறவங்க நம்ம எல்லாரும் அதுதான். அதனால நமக்கு இதெல்லாம் புரிய மாட்டேங்குது. பிளாக் மேஜிக்னா என்ன தெரியாது. இதெல்லாம் நமக்கு ஏன் தெரிய மாட்டேங்குதுன்னா we don't பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. நம்ம அதெல்லாம் பண்றோம் இல்லன்னு இல்ல. ஆனா கிருஷ்ணருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கிருஷ்ணரையும் நம்ம வழிபடுறோம் என்று கூறப்படும். அப்ப நம்ம எல்லாருமே சுத்த சத்த நிலையில இருப்போம். பேக் பண்ணிக்கலாம். அதாவது ஜட இயற்கையின் குணங்கள் இருந்து முழுமையாக தூய்மை பெற்று திவ்யமான தளத்திற்கு நிலை பெறுபவர்கள் பரமபுருஷ பகவானை வழிபட முடியும் என்பதாக. அப்ப நம்ம எல்லாம் பரமபுருஷ பகவானை தான் வழிபடுறோம், கிருஷ்ணரை தான் வழிபடுறோம். நம்ம எல்லாம் திவ்யமான தளத்துல இருக்கோம். அருவவாதிகள் சத்துவ குணத்தில் நிலை பெற்றிருக்க வேண்டியவர்கள். அவர்கள் 5 தேவர்களை வழிபடுகின்றனர். அருவவாதிகள் இந்த அத்வைதிக் பிரின்சிபல்ஸ். அவர்கள் விஷ்ணுவை பற்றி சொந்த தத்துவத்தை உருவாக்கி அந்த விஷ்ணுவை வழிபடுகின்றனர். விஷ்ணு பரமபுருஷ பகவானின் விரிவங்கம் ஆவார். ஆனால் பரமபுருஷ பகவானின் மீது உண்மையான நம்பிக்கை இல்லாத அருவவாதிகள் விஷ்ணுவின் உருவம் அருவ பிரம்மனின் மற்றொரு தோற்றம் என்று கற்பனை செய்து நார்மலி நம்ம இஸ்கான் வரதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் ஒரு அவதாரம் தான் நினைச்சிருக்கோம். விஷ்ணுவோடு 8வது அவதாரம் கிருஷ்ணர் அப்படிதான் நினைச்சிருந்தோம். பட் இஸ்கான் வந்த இந்த இது கிருஷ்ணர் தான் அவரே தான் 3 விஷ்ணுவா விரிவாங்கம் ஆகி அவர் தான் ஒரு விஷ்ணுவா ஃபார்ம் எடுத்து க்ஷீரோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, இது காரணோதகசாயி விஷ்ணு, இது மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் விஷ்ணு அவர் தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்ம இங்க வந்தப்பதான் தெரியாது. நான் முன்னாடி என்ன நினைச்சிருந்தோம், விஷ்ணுவோட 10 அவதாரங்கள் அப்படின்னு நம்ம படிச்சோம். அருவ பிரம்மனின் மற்றொரு தோற்றம் என்று கற்பனை செய்து கொள்கின்றனர். அதுபோல ரஜோகுணத்தில் உள்ள அருவத்தின் உருவமே பிரம்மதேவன் என்றும் கற்பனை செய்கின்றனர். இவ்வாறு 5 விதமான தெய்வங்கள் வழிபடத்தக்கவர்கள் என்று இவர்கள் சில சமயங்களில் விவரிக்கின்றனர். இது 5 இருக்கா நம்ம பார்க்கணும். என்ன ஒரு வாட்டி பார்த்துக்கலாமா? அருவவாதிகள் சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருக்க வேண்டியவர்கள். அவர்கள் 5 தேவர்களை வழிபடுகின்றனர். மார்க் பண்ணிடுறாங்க. 5 தேவர்களை வழிபடுகின்றனர். என்னெல்லாம் பார்க்கலாம். அவர்கள் விஷ்ணுவை பற்றி சொந்த தத்துவத்தை உருவாக்கி அந்த விஷ்ணுவை வழிபடுகின்றனர். விஷ்ணுவை வழிபடுகின்றனர். ஓகே. அப்புறம் விஷ்ணு பரமபுருஷ பகவானின் விரிவாங்கம் ஆவார். ஆனால் பரமபுருஷ பகவானின் மீது உண்மையான நம்பிக்கை இல்லாத அருவவாதிகள் விஷ்ணுவின் உருவம் அருவ பிரம்மனின் மற்றொரு தோற்றம் என்று கற்பனை செய்து கொள்கிறார். அதான் விஷ்ணு. அதனால்தான் விஷ்ணு அது செப்பரேட் என்டிட்டி ஆல்டுகெதர். கிருஷ்ணாவோட இது விரிவாங்கம் இல்லை, விஷ்ணு செப்பரேட். அந்த மாதிரி நினைச்சிட்டு விஷ்ணுவை வழிபடுறாங்க, கற்பனை செய்து கொள்கின்றனர். அதுபோல ரஜோகுணத்தில் உள்ள அருவத்தின் உருவமே பிரம்மதேவர் என்று கற்பனை செய்கின்றாங்க. இப்போ ரஜோகுணத்துல இருக்கிறவங்க அருவத்தின் உருவம் யாரு? பிரம்மதேவர். பிரம்மதேவரை வழிபடுறாங்க என்று கற்பனை செய்கின்றனர். இவ்வாறு 5 கொடுக்கவே இல்லையா? 5 விதம். 4 தான் மாதாஜி வருது. 4 வந்துதா உங்களுக்கு? சொல்லுங்க பாக்கலாம். என்னதான் பற்றி சொந்த தத்துவத்தை உருவாக்கி அந்த விஷ்ணு தத்துவ உருவாக்குற விஷ்ணு ஒருத்தர் மாதாஜி. விஷ்ணு உருவாக்குற விஷ்ணு பகவான் ஒண்ணு. நம்பிக்கை இல்லாத அருவவாதி வாங்குற விஷ்ணு ஒண்ணு. கற்பனையா செஞ்சுக்கிற ஒரு தோற்றம் ஒண்ணு. அதுக்கப்புறம் அருவத்தின் உருவ பிரம்மனா வழிபடும் 4 தான் மாதாஜி வருது. ஓகே ஓகே. இது கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி நம்ம நாளைக்கு இதுல பாக்குறேன். இந்திரனும் வருவார்ல மாதாஜி? என்ன மாதாஜி? இந்திரனும் இதுல வருவார்ல மாதாஜி? 5வது இது 5 இதுல போடலையே. இவ்வாறுன்னு போட்டுட்டார் இல்லையா? அப்ப என்னது நம்ம கண்டுபிடிக்கணும் நாளைக்கு. this will be my homework.
எல்லாருடைய ஹோம்ஒர்க்கும் எல்லாம் ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். இவ்வாறு 5 விதமான தெய்வங்கள் வழிபடத்தக்கவர்கள் என்று இவர்கள் சில சமயங்களில் விவரிக்கின்றனர். இருப்பினும் அருவ பிரம்மனே உண்மையான சத்தியம் என்று அவர்கள் எண்ணுவதால், அப்ப அவள் என்னன்னா எல்லா இடத்தையும் பரவி இருக்கார். அப்ப நீங்க எப்படி கிருஷ்ணர் ஒரு ஃபார்ம் கொடுத்து எப்படி பண்றீங்க? அவளோட வேற தத்துவமே அவ அந்த மாதிரி டிஃப்ரெண்டா பேசுவாள். அப்ப அந்த மாதிரி அவ வந்து அருவ பிரம்மனே உண்மையான சத்தியம் என்று அவர்கள் எண்ணுவதால் வழிபடத்தக்க எல்லா விஷயங்களையும் அவர்கள் இறுதியில் புறக்கணிக்கின்றனர். ஒரு கிருஷ்ணர் ஒரு குழந்தை உருவம் அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து உலகளாவிய வடிவம், ஆனா அவருக்கு உருவம் இல்லை, அந்த மாதிரி எல்லாம் அவங்க பண்ணுவாங்க. சோ முடிவு என்னவெனில், தெய்வீக இயற்கையில் உள்ள நபர்களுடன் உறவு கொள்வதால் மட்டுமே ஜட இயற்கையின் பல்வேறு குணங்களிலிருந்து ஒருவன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த மாதிரி பலவித வழிபாடு பண்றாங்க, அது பண்ற. அப்ப நம்ம எப்படி உண்மை எதுன்னு தெரிஞ்ச முடியும்? நம்ம வந்து தெய்வீக இயற்கையில் உள்ள நபர்களுடன், அதான் சங்கம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி உறவு கொள்வதால் மட்டுமே நமக்கு வந்து எது உண்மை எது கரெக்ட்னு புரிய வரும். ஜட இயற்கையின் பல்வேறு குணங்களிலிருந்து ஒருவன் தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ள முடியும். ஓகே, 5, 6 நம்ம வந்து நாளைக்கு பண்ணலாம். யாரு அடுத்தது யாரு படிக்க போறாங்க? கமலாவாணி மாதாஜி தான். நாளைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா முதல்ல உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன மாதாஜி? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு மாதாஜி இதே இதுக்கு முன்னாடி ஒரு தடவை படிச்சிருக்கோம்ல மாதாஜி, இந்த பிளாக் மேஜிக் எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. நம்ம போன சாப்டர் இஸ் கண்டினியூஷன் தான் மாதாஜி. இனிமே இது வந்து இப்ப ஸ்டார்டிங்ல இருக்கிறதுனால உங்களுக்கு சேமா இருக்கிற போல இருக்கும். அப்புறம் நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் என்னது, எழுந்துக்கிற ஹேபிட், அப்புறம் காலையில எழுந்துக்கிறது, நம்மளோட ஆக்ஷன்ஸ், எப்படி தானம் பண்ணுவாங்க, எப்படி, அது நிறைய இருக்கு. 17 சாப்டர்ல ரொம்ப டீடைல். பிபிடி பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ அது வந்து வந்திருக்குங்க மாதாஜி. இது கண்டினியூஷன் ஆஃப் 16. அதனால தான் உங்களுக்கு ரிப்பீட் ஆறாப்புல இருக்கு. என்ன சொல்றேன்? 9வது அத்தியாயத்திலே இதே பித்ருக்கள் இது எல்லாமே வந்திருக்கு மாதாஜி. ஆமா நிறைய திங் 9.25வது அத்தியாயம் மாதாஜி. எஸ் நிறைய திங்ஸ் ஆர் ரிப்பீட்டட் மாதாஜி. ஓகே, நம்ம வந்து 5, 6 வந்து நாளைக்கு பண்ணலாம்னா ஒரு சேவ் பண்ணிருக்கேன். நாளைக்கு ஓபன் பண்ண ஈஸியா. எஸ், கமலவாணி மாதாஜி, அப்புறம் ராஜேஸ்வரி மாதாஜி, அப்புறம் நானுங்க மாதாஜி. அவங்க இல்லாதனால பேசாம விட்டாங்க. ராஜேஸ்வரி மாதாஜி காணுமே. மாதாஜி அதான் அவங்க நாளைக்கு வந்தாங்கன்னா அவங்க படிச்சுட்டு அப்புறம்